सिद्धि विनायक मूर्ति की जय, जानकी कांत स्मरणम जय जय राम रामा, गोपिका जीवन स्मरणम गोविंदा गोविंदा, हर हर नमः पार्वती पतये, हर हर महादेव, श्री सद्गुरु स्वामिनः जय, आंजनेय स्वामिनः जय, सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्राधिमृग्या गणेशाभिधाने विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्ष जननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहन विधौ काचित्तमः कन्दली काहमाक्ष्याः करुणाकटाक्षरहरी काहमायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यम् तमेवेन्दुचूडाख्य दिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साह मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को न याति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राह चेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेहीसहितं सुरद्रुमतले हैहि मे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहक्ष्यान्तं भरदादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिधेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरम् करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं
राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतालयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रम् मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजम् त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनुमत्स्मरणात् भवेत्। अञ्जिरे उन्रुपित्रान् अञ्जिरे उन्रयित्ताभि अञ्जिरे उन्राराग ஆஹாரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து கண்புதூண் நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடைய கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடைய தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரயே நம. சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மணே நம. குருபவன புரேஷாய நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண வக்துஷ்ச ஶ்ரோத்ருணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்தி ப்ரதே சமஸ்த கலி கல்மஷாபனோதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே ஆரண்யகாண்டே अद्य वर्तमान कथा प्रसंगः पूर्व कथा संग्रहश्च श्री हरये नमः। श्री பதிகான श्री குருவாயூரப்பனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சவண யுகத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் சித்திரகூடத்திலிருந்து புறப்பட்டு அத்ரி அனசூயை ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணி அனுகிரகம் பண்ணிட்டு தண்டகாரண்யத்துக்கு பிரவேசம் பண்ணாள். விராதன வதம் பண்ணாள். தும்புரு என்று ஒரு கந்தர்வனம் குபேரனுடைய சாபத்தால் விராதனா மாறியிருக்காள். தும்புரு நாம கந்தர்வஹா சப்தோ வைஸ்ரவணேனஹா அப்படின்னு விமோச்சனம் ஏற்படுற சமயத்தை சொல்கிறாள். விராதன வதம் பண்ணத்தில் தன்னுடைய பாண்டித்யத்தை காட்டினாலாம் சுவாமி. இங்கிலீஷில் ஃபினஸ்னு ஒரு வார்த்தை இருக்கணும், ஃப்ரெஞ்சிலேருந்து வந்த வார்த்தை இது. அதாவது காரியத்தை செஞ்சால் போகிறாது, ரொம்ப அழகாக லாகவமாக கிரேஸ்ஃபுல்லாக செய்யறது. விராதன வதம் பண்ணத்தில் ஒரு ஃபினஸ். அதை ராம அஷ்டோத்திரத்தில் ஒரு நாம சொல்கிறது, விராதவத பண்டிதாய நமஹா. சரபங்கருடைய ஆசிரமத்தில் வந்து அவருக்கு பிரம்மலோகம் போகிறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ண பகவான் தரிசனம் பண்ணப்பறம் இனிமேல் இந்த சரீரத்தை தரித்து எனக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை, இந்தன் வந்து கூப்பிட்டான், புண்ணியலோகங்களையெல்லாம் என்னுடைய தபஸால் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னான். சர்வாங்கோகாஞ்சிதானாக மம புண்ணியேன கர்மணா. ஆனால் பிரியமான அதிதியாக நீ வரும்பொழுது உன்னை பார்க்காமல் பிரம்மலோகம் போகிறதுக்கு எனக்கு இஷ்டமில்லை, திருப்பி அனுப்பிச்சுட்டேன் இந்திரனை அப்படிங்கிற
பகவானை தரிசனம் பண்ணப்புறமா அக்னியை மூட்டி அதில் பிரவேசம் பண்ணி நேர பல லோகங்களை கடந்து பிரம்மலோகத்தில் போய் பிரம்மா ஸ்வாகதம் சொல்லி வரவேற்று அனுகிரகம் பண்ணார்னு சரபங்க மோட்சத்தை சொல்லி அதுக்கு மேலே சுதீக்ஷணருக்கு தரிசனம் பண்ண தரிசனம் கொடுத்து ரிஷிகள்லாம் தண்டகாரண்யவாசிகளாக இருக்கக்கூடிய ரிஷிகள்லாம் வந்து பகவான்கிட்ட ராட்சசாளுடைய குடும்ப தாங்க முடியாமல் முறையிட்ட பொழுது உங்களுடைய காரியத்தை முடிப்பதற்காக தான் நான் இங்கே தண்டகாரண்யத்துக்கு வந்திருக்கேன், என்னுடைய பராக்கிரமம் என் தம்பியோட பராக்கிரமத்தை இங்கே பார்க்க போகிறேன். பஷ்யந்து வீரியம் ரிஷய சப்ராதுர்மேதபோதனாக. இது பரியந்தம் பூத சரித்திரம். சுவாமி வாக்கு கொடுத்துட்டாள் ரிஷிகளுக்கு, ரிஷிகள் அவாவாசிரமத்துக்கு போயாச்சு. சீதைக்கு ஒரு பெரிய கவலை, இந்த ராட்சசால் எல்லாரையும் வதம் பண்ணுறேன்னு பகவான் வாக்கு கொடுத்துருக்காரே, இது வீணாக சண்டையை வரவழிக்கிற மாதிரி ஆயிடுமோ, காரணம் இல்லாமல் கோபத்தை காட்டுறதுக்கு காரணமாக போயிடுமோ அப்படின்னு கவலைப்பட்டுண்டு பிரபுவை பார்த்து சொல்கிறேன், மூணு விஷயங்கள் ஒரு மனுஷனுக்கு பெரிய தோஷமாக இருக்குது. மித்யா வாக்கியம் குருதரம் தஸ்மாத் குருதமே உபே பரதாராபிகமனம் வினா வைஹிதஞ்சரூத்ரதா. பொய் சொல்றது பெரிய பாபம். அதை விட ரெண்டு பெரிய பாபங்கள் இருக்குது, பரஸ்திரிகள்கிட்ட மோகம் அடைகிறது, காரணமே இல்லாமல் ரௌத்ரபாவத்தை அடைகிறது. இந்த பொய் சொல்றதுங்கிறது உங்களுக்கு சொப்னத்தில் கூட தெரியாது. மித்யா வாக்கியம் நதேபூதம், ஒரு நாள் உங்களுக்கு சத்தியத்தை தவிர வேற ஒன்றும் வாக்கில் வராது. குதோபி லசனம் ஸ்திரீனாம் பரேஷாம் தர்மநாசனம். அந்நிய ஸ்திரியை நினச்சி கூட பார்ப்பேடா. மனசியபி ததாராமா நச்சைதத் வித்யதே கொச்சிது. மனசளவில் கூட வேற ஒரு ஸ்திரியை நீங்கள் நினச்சி பார்த்தேன்னு கிடையாது. இது ரொம்ப ஒரு பத்னி இப்படி சொல்லணும்னா அந்த புருஷனுடைய சாரித்திரம் எவ்வளோ வசந்ததாக இருக்கணும். இந்த மூணாவது தோஷம் மாத்திரம் உங்கள்கிட்ட வந்துட்டோன்னு கவலையாக இருக்குது. எப்போதும் கையில் வில்லையே வச்சுருக்கேன், வில்ல வச்ச பழக்கமானதுனால வில்ல உபயோகப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்துட்டு போட்டிருக்கு. ஒரு சின்ன கதை சொல்கிறாள் சீதை. ஒரு தபஸ்வி காட்டில் அவர் மாட்டில் தபஸ் பண்ணியிருந்தார். தபஸ் யாராவது ஜாஸ்தி பண்ணால் தன்னுடைய ஸ்தானம் ஆட்டம் கொண்டு போயிடுமோன்னு இந்திரனுக்கு கவலை வரும். அந்த மாதிரி இந்த கேஸ்லேயும் கவலை அடைஞ்சு ஒரு பிராமண ரூபத்தில் வந்தார் இந்திரன். இந்த தபஸ்வி அடைஞ்சு நான் ஒரு க்ஷேத்திர யாத்திரை போகிறேன், ரொம்ப நாள் ஆகும், பழைய காலத்தில் அப்படி தான் மாதக்கணக்காக வருஷக்கணக்காகவும் எப்போ திரும்பி வருவான்னு தெரியாது, திரும்பி வந்தால் தான் நிச்சயம். எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொத்து இந்த கத்தி, இந்த கத்தியை கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக பார்த்துங்கோ, திரும்பி வந்தப்பறம் வாங்கிட்டு போகிறேன், வேறு யார்ட்டையும் நம்பிக்கையாக விட்டுட்டு போகிற மாதிரி இல்லை, உங்களை பார்த்தா ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னா கத்தியை அது மாட்டில் ஒரு ஓரத்தில் ஆசிரமத்தில் இருக்கட்டுமேன்னு வச்சார். யார் இவர், ஊர் என்ன, பேர் என்ன, விவரம் என்ன கேட்டுக்கிறதுக்கு முன்னாடி மறைஞ்சு போயிட்டார். இவர் மாட்டில் தபஸ் பண்ணிட்டுருக்கார் தபஸ்வி. சில நாட்கள் ஆச்சு, இவருக்கு கவலை வந்துட்டு நான் அந்த தபஸ்வி இடத்துல அந்த பிராமணன்ட்ட நீங்கள் எங்கே போகிறேன், எந்த க்ஷேத்திரத்துக்கு போகிறேன், எத்தனை நாள் ஆகும் வரதுக்கு, உங்கள் பேர் என்ன, ஊர் என்ன, ஒன்றும் கேட்டுக்கல. அவரோ இந்த கத்தியை நம்ம பொறுப்பில் விட்டுட்டு போயிருக்கார். இதை உபயோகப்படுத்தாமலே இருந்துட்டா துரு பிடிச்சி போயிட்டா என்ன பண்ணுறது, தினம் அதை எடுத்து கொஞ்சம் ஒரு துணியாக துடைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, அப்புறம் சில நாட்களுக்கு ஒரு முறை அதை சாணையில் போட்டு தீட்டுறது, கிழங்குகளையும் பழங்களையும் சேகரிக்கிறதுக்காக செடியிலேருந்து வெட்டுறதுக்கு உபயோகப்படுத்துறது, ஏன்னா உபயோகப்படுத்தாமல் இருக்கக்கூடிய பொருள் வீணாக போயிடும். இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பித்த புறத்தியாருடைய சொத்து நம்ம இடத்துல இருந்துவிட்டா நாணயமாக இருக்கக்கூடியவனுக்கு ராத்திரி பகல் தூக்கம் வராதே, அதை உடமஸ்தன்ட்டு கொண்டு போய் பத்திரமாக சேக்கரம் விட்டும் நிம்மதியாக தூங்குவனா. இல்லை சாகுந்தலத்தில் போய் ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் காளிதாசன் சொன்னான். சகுந்தலை கல்யாணம் பண்ணி விட்டார் துஷ்யந்தன், அப்புறமா அழைச்சிக்கிறேன்னு சொல்லி விட்டு ராஜ்யத்துக்கு போயிட்டார். வளர்ப்பு தகப்பனாராக இருக்கக்கூடிய கண்வருடைய ஆசிரமத்திலேயே இருக்காள். ரொம்ப நாளாச்சு பர்த்தா தன்னை அழைச்சிக்கல. நல்ல பழுத்த விருத்தர்களாக இருக்கக்கூடிய வேத வித்தைகளை எல்லாம் எஸ்கார்ட் போட்டு ராஜாவுடைய அரண்மனைக்கு இந்த சகுந்தலையை அனுப்புகிறார் கண்வர். அப்போ ஒரு ஸ்லோகம் சொன்னாலும் அனுப்பினப்போ தான் நிம்மதியாக மூச்சு விட்டாராம். அர்த்தோகி கன்யா பரகீயையே வே தாமத்ய. அந்த
பெண்ணுன்னு ஒருவள் பிறந்து விட்டாளேயானால் புறத்தையார் யாரோ ஒருத்தனுக்கு போய் சேர வேண்டியவள்னு பிறக்கிற போதே தெரியும். அப்பேற்பட்ட பெண்ணை இன்னைக்கு புருஷனுடைய கிரகத்துக்கு அனுப்பிச்சு இப்போ தான் என் மனசு கொஞ்சம் சாந்தமாக இருக்குது. இது மட்டும் ஒரே பரபரப்பாக இருந்தது. அர்த்தோஹி கன்யா பரகீயேவ தாமத்யசம் பிரேஷ்ய பரிக்ரஹீதுஹு சேதோ மமாயம் விஷத பிரகாமம் பிரத்யர்பித ஞாச இவா பிரத்யர்பித ஞாப ஞாச இவா இவா இவாந்தராத்மா பிரத்யர்பித ஞாச இவ தன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொருளை திருப்பி கொடுத்தா எப்படி இருக்குமோ நிம்மதியாக இருக்குமோ அவனுக்கு. பிரத்யர்பித ஞாச இவாஹன் இவார்பிதாத்மா இந்த கத்தி இப்படி யூஸ் பண்ணிட்டே இருக்கார் இந்த தபஸ்வி. கடைசியில் என்ன எடுத்து கத்தி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எந்த வஸ்துவை நாம் தினமும் பார்த்துட்டு இருக்கோமோ நினச்சிட்டு இருக்கோமோ அதோடைய தன்மைகள் தான் நமக்கு மனசில் நம்மறியாமல் வருதோனோ. இந்த கத்தி ஒரே ராஜசமான ஒரு பிரவிற்த்தி, இவருக்கும் குரூரமான தன்மை வந்துவிட்டு கத்தியை பார்த்துட்டே இருந்ததுனால. அந்த மாதிரி கையில் இருக்கக்கூடிய கோதண்டத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கும் குரூரமான தன்மை வந்துவிட்டோ அப்படின்னு எனக்கு தோணுறதுங்கிறாள் சீதை. எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் ஸ்திரீயுடைய சாபல்யத்தார ஏதோ சொன்னேன், உங்களுக்கு போய் தர்மம் சொல்கிறதுக்கு யாருக்காவது சாமர்த்தியம் உண்டா, நீங்கள் உங்கள் பிராத்தாவோடு கலந்து ஆலோசனை பண்ணி எது உச்சிதம் தோணுறதோ அப்படி செய்யணும். ஸ்திரீ சாபலாதே ததுதாகிருதம் மே தர்மம் சபக்தும் தவக சமர்த்தா விசாரிய புத்தியா துசகானுஜேனே எத்ரோச்சதே தத் குருமாச்சிரேனே. இப்படி சீதை சொல்லி முடித்த உடனே அடுத்த சர்க்கத்தை பகவான் பதில் சொன்னார். சீதை, இந்த ரிஷிகள் எல்லாரையும் நான் போய் சரணாகதி பண்ணோம், அவள்லாம் எங்கிட்ட சரணம் வந்து வந்து விழுந்துட்டா. சரண்யைகி சரணாகதா உபஸ்தேயைகி உபஸ்திதா. உபஸ்தானம் உபஸ்தானம்னா எழுந்து நின்றுண்டு மேல் வேஷ்டி இடுப்பில் கட்டிண்டு மந்திரபூர்வமாக செலுத்தக்கூடிய ஒரு மரியாதைக்கு தான் உபஸ்தானம்னு பேர். அதனால்தான் சாயம் சந்தியாவனத்தில் ஜபம் உட்கார்ந்து பண்ண சொன்னாலும் கூட மூணு காலங்கள்லையும் உபஸ்தானம் நின்றுட்டு தான் பண்ணணும். ரொம்ப உடம்பு முடியல, 95 வயசு ஆகிடுச்சு, தாத்தாவுக்கு எழுந்திருக்க முடியலன்னா அவர் உட்காந்தே சேரில் உட்காந்துபடியே உபஸ்தானம் பண்ணட்டும், அது ஆபத்தர்மம். சாமான்யமாக இருக்கக்கூடிய பாக்கி சமயத்தை நிற்க முடியவர்கள்லாம் உபஸ்தான காலத்தில் நின்றுட்டு தான் உபஸ்தானம் பண்ணோம். நான் உபஸ்தானம் அவளுக்கு பண்ணணும், அவள்லாம் எனக்கு உபஸ்தானம் பண்ணுறாங்கிற. க்ஷத்ரியைகி தார்யதே சாபஹா நாஹர்த்தசப்தோ பவேதிதி. க்ஷத்ரியர்களெல்லாம் கையில் வித்த வச்சுருக்காளே, எதனால் வச்சுருக்கா தெரியுமா? யாருமே எனக்கு துக்கமாக இருக்குது ஆர்த்தியாக இருக்குதுன்னு யார் வாயிலையும் வரப்படாது, யார் மனசுலையும் துக்கம் தெரியப்படாது, யாரும் மனசில் துக்கத்தை அனுபவிக்கப்படாது. அதுக்காக தான் இந்த விதை தரிச்சுருக்கோம். ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளு, தர்மம் தான் எல்லாத்தையும் விட முக்கியமாக இருக்கக்கூடியது. சீதை சொல்கிற போது ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கா, தர்மத்தை விட்டு விலகாமல் இருக்கணும். தர்மத்துக்கு லட்சணம் என்னென்னா ஆத்மானம் நியமைஸ்தைஸ்தைஹி கர்ஷயித்வா பிரயத்னதா பிராகாப்யதே நிபுணைர் தர்மா ந சுகா லப்யதே சுகம்ஹு. தர்மாத் அர்த்தப் பிரபவதே தர்மாத் பிரபவதே சுகம் தர்மேண லபதே சர்வம் தர்மசாரமிதம் ஜெகத். சீதை வாக்கால் ரொம்ப சாரமான விஷயத்தை சொல்லியிருக்கார். தர்மத்திலேருந்து தான் திரவியம் வரணும், பணம் வரணும். தர்மத்திலேருந்து தான் சுகம் வரணும். தர்மத்தால் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் சாதிக்கணும். தர்மத்துக்கு விரோதமாக வந்தால் அது வாஸ்தவத்தில் க்ஷேமத்தை கொடுக்காது, நீடிச்சு நிற்காது, இவனுக்கு வாஸ்தவமான க்ஷேமத்துக்கு காரணமாக இருக்காது. மகான்கள்லாம் என்ன பண்ணுறாள், ஆத்மானம் நியமைஸ்தைஸ்தைகி கர்ஷயித்வா பிரயத்னதா பிராபியதே நிபுணீர் தர்மா ந சுகா லப்யதே சுகம். ரொம்ப வசத்தியான ஒரு ஸ்லோகம். தர்மம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஃபைன் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்லோகமாக இருக்கு. தங்களை பலவிதமான நியமங்களால் தன் மனசை அடக்கிண்டு தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறா பெரியோர்களெல்லாம் தர்மத்தை பார்த்து எழுனாலே அடக்கக்கூடியதாக இருக்கு. சுவாபாவிகமாக இருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் திருப்பி வேற ஒரு திசையில் திருப்பக்கூடியதாக இருக்கு தர்மம். மனசு இஃப் யூ லீவ் இட் டு இட் செல்ஃப் அது தப்பான மார்க்கத்தை தான் போகும்.
இதை பாகவதத்தில் கபிலோபாக்கியானத்தில் சொன்னார். அத்தகைய சனிஷ்டித்தம் பிரசக்தாம் பிரசக்தம் அசதாம் பதி. இந்த மனசு இஃப் யூ லீவ் இட் டு இட் செல்ஃப் இட் வில் ஆல்வேஸ் கோ இன் எ ராங் பாத். அதனால இந்த மனசை அடக்கணும். இப்போ எத்தனை நாள் வேணும் தூங்கலாம்னு சொன்னால் தூங்கிகிட்டே இருக்கலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய படிப்பு தேவையில்லை, ஒரு குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, ஒரு எஃபர்ட் தேவையில்லை. சோம்பேறித்தனம் இருந்துட்டால் தூங்கிகிட்டே இருக்கலாம். ஆனால் தர்மம் என்ன சொல்கிறது, பிராம முகூர்த்தத்தை தூங்காதே, எழுந்திருந்து பத தேய்ச்சி ஸ்நானத்தை பண்ணி மகாமந்திரங்களை எல்லாம் ஜெபம் பண்ணோம். எது இயற்கையான பிரவிற்த்தியோ அந்த இயற்கையான பிரவிற்த்தியை அடக்கி வேறு தார்மீகமான ஒரு மார்க்கத்தில் திருப்பி சொல்லி கொடுக்கக்கூடியதாக தர்மம் இருக்குது. சாதாரணமாக எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும், மனுஷனாக இருந்தாலும், மிருகங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், ஒரு சாப்பிடக்கூடிய பொருளை பார்த்தா சாப்பிடணும் ஒன்றையும் தோணும். ஆனால் தர்மம் என்ன சொல்கிறது, நீ மனுஷனாக பிறந்துட்ட, அதுலேயும் பிராமணனாக பிறந்துட்டேன்னா உனக்கு நியமம் ஜாஸ்தி. அதனால் இந்தந்த பதார்த்தங்களில் தான் சாப்பிடலாம், இந்தந்த காலத்தில் சாப்பிட்ணும், இந்தந்த ரீதியில் பரிசேஷனம் பண்ணி முதல்ல சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி, அப்புறம் சிவநைவேத்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாகத்தை நந்திகேஸ்வருக்கு நைவேத்தியம் பண்ணி, அந்த நந்திகேஸ்வருக்கு அர்ப்பணம் பண்ண பதியை காக்காய் போட்டுவிட்டு ரெண்டு பிராமணர்களுக்கு போஜனம் பண்ணி வச்சு அப்புறம்தான் நீ சாப்பிட்ணும். ஏகாசி மாதிரி உபவாசனம் வந்து விட்டுனா உபவாசமாக இருக்கணும். இப்படியெல்லாம் இயல்பாக சாப்பிடணும்னு தோணக்கூடிய எண்ணத்தை அடக்கி சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறது தர்மம். கோபப்படுறது இயற்கையாக எந்த ஜீவனுக்கும் ஈஸியாக வரும். கோபப்படாதே, கோபத்தடைக்கின்றி சாந்தமாக இருன்னு சொல்லி கொடுக்கறது தர்மம். அதனால் மனசுடைய இயல்பான போக்கை அடக்கி திருப்பி சரியான பாதையில் திருப்பக்கூடியது தான் தர்மம். ஆத்மானம் நியமிஸ்தைஸ்தைஹி கர்ஷகித்வா பிரயத்னதக. இதுக்கு ரொம்ப பிரயத்னம் தேவையாக இருக்குது. மனம் போகிற போக்கில் விடுறதுக்கு ஒன்றும் பிரயத்னமே இல்லை. படிச்சுட்டே இருக்கிறதுக்கு என்ன எஃபர்ட் வேணும், எழுந்திருக்கிறதுக்கு ஒரு எஃபர்ட் வேண்டியிருக்கு, ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஒரு எஃபர்ட் வேண்டியிருக்கு, ஜபம் பண்ணுறதுக்கு ஒரு பிரயத்னம் தேவையாக இருக்குது. கர்ஷகித்வா பிரயத்னதகா பிராபியதே நிபுணீர் தர்மகா ந சுகால் லப்யதே சுகம். சுகத்தை வேணும்னு எல்லாரும் ஆசைப்படுறா, சுகத்திலிருந்து சுகம் வராது. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். சுகத்தை அனுபவிக்கணும்னா முன்னாடி கொஞ்சம் துக்கத்தை கஷ்டத்தை அனுபவிச்சாகணும். ஆரம்பத்தில் சுகத்தை அனுபவிச்சு விட்டோம்னா பின்னாடி கஷ்டமாக இருக்குது. ஆரம்பத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சு விட்டோம்னா பின்னாடி சுகமாக இருக்கக்கூடிய பலன் கிடைக்கிறது. எதக்ரே விஷமிவ பரிணாமே அமிர்தோபமம். சாத்வீகமாக இருக்கக்கூடிய சுகத்துக்கு சுவாமி கீதையில் லட்சணம் சொல்கிற போது ஆரம்பத்தில் விஷமாட்டமாக இருக்கும், முடிகிற பொழுது அமிர்தமாட்டமாக இருக்கும், அதான் சாத்வீகமான சுகத்துக்கு லட்சணம் தான். யூனிவர்சிட்டி ரேங்கிங் வந்துட்டு ஒருத்தனுக்கு ஸ்கூல் டாப்பராக காலேஜ் டாப்பராக வந்துவிட்டான் அப்படின்னாக்கா ஸ்டேட் டாப்பராக வந்துவிட்டான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு நாள் சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வருஷம் முழுக்க உழைக்க வேண்டியிருக்க. சமத்தை அனுபவித்தால்தான், கஷ்டத்தை அனுபவித்தால்தான் சுகம் கிடைக்கும். ஒரு குழந்தையுடைய முகத்தை பார்க்கக்கூடிய தாயாருக்கு ரொம்ப சௌக்கியமாக இருக்குது. அந்த சௌக்கியத்தை அனுபவிக்கணும்னா 10 மாதம் கர்ப்பத்தில் வந்து பிரசவேதனையை அனுபவிச்சாக வேண்டியிருக்கு. கோடீஸ்வரனாக ஒருத்தன் உட்காந்துட்டுருக்கான், பெரிய பங்களால ஆஃபீஸில் உட்காந்துட்டுருக்கான், சௌக்கியமாக இருக்கான்னா அந்த கோடிக்கணக்கான சொத்தை சேர்க்கறதுக்கு எத்தனை வருஷங்களை கஷ்டப்பட்டு பாடுபட்டு முன்னுக்கு வந்திருக்கணும். அதனால் சிரமத்தை அனுபவிக்காமல் ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஒரு வித்வான் இருக்கார், ரொம்ப படிச்சிருக்கார், பேசினா இன்றைக்கெல்லாம் கேட்டுருக்கலாம்னு தோணுறது. அந்த வித்வத்தை சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் உழைச்சிருப்பவர். வித்வானேவ விஜயானாதி வித்வஜன பரிசிரமம். ஒரு வித்வான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் ஒரு வித்தியை சுவாதீனப்படுத்துறதுக்குங்கிறது இன்னொரு வித்வானுக்கு தான் தெரியும், பாவனுக்கு தெரியாது. ஒரு சங்கீதம் நல்லா அற்புதமாக பாடுறார், கச்சேரி பண்ணுறாரு ஒரு சங்கீத வித்வான்னா எத்தனை வருஷங்களுடைய சாதனை அந்த 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ பாடும்படியாக வச்சிருக்கு. வெளியில் பார்த்தா தெரியாது. ந சுகால் லப்யத்தே சுகம். இது ஒரு பெரிய ஹோம் ட்ரூத்து. ந சுகால் லப்யத்தே சுகம். சௌக்கியமாக சாப்பிடும்போது பாயசத்தையும் வடையும் போலியையும் வடையையும் சாப்பிட்றது சௌக்கியமாக இருக்குது. இவ்வளவையும் தயார் பண்ணுறதுக்கு 3-4 மணி நேரம் யாரோ ஒரு அம்மா அடுப்படியில் வெந்துட்டு தயார் பண்ணிருக்காளே. சமையல் உள்ளே போனால் ஃபேன் போட முடியாது, அடுப்பணைஞ்சு போயிடும். அதனால் எத்தனை வேட்கையாக இருந்தாலும் அது பொருட்படுத்தாமல் சமைச்சதுனால்தான் 3-4 மணி நேரம் உழைச்சி சம்பாதிச்சு செஞ்சதை, 3-4 மணி நேரம் உழைச்சி சமைச்சதை இவன் 10 நிமிஷம் 20 நிமிஷத்தை சாப்பிட்டு போயிடுறான். இந்த கஷ்டப்பட்டால்தான் சுகம் கடைசியில் கிடைக்கும். இதை சீத்தை சொல்லியிருக்காள், தர்மத்துடைய சாரமாக சொல்லியிருக்காள். சுவாமி சொன்னாள், அம்மா இவாளுக்கெல்லாம் சொல்லாமலேயே ரட்சிக்க கடமைப்பட்டவன் தான். சொன்னப்புறம் அவளுக்கு வாக்கு கொடுத்தப்பறம் அவளை ரட்சிக்காமல் இருக்கலாமா?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, அப்பியகம் ஜீவிதம் ஜக்யாம் துவாஹம் வாசீதே சலக்ஷ்மணாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிராஹ்மணேப்யோ விசேஷதா ததவசியம் மயா காரியம் ரிஷீனாம் பரிபாலனம் அனுக்தேனாபி வைதேஹி பிரதிஜாயது கிம் புனஹ. இந்த ரிஷிகள் எல்லாரையும் சொல்லாமலேயே ரட்சிக்க வேண்டிய கர்மப்பட்டவன் வாக்கை கொடுத்த பிறகு ரட்சிக்காமல் இருக்கலாமா? நான் உயிரை விட்டாலும் விடுவேன், சீதை ஒன்றை விட்டாலும் விடுவேன், லட்சுமணனை விட்டாலும் விடுவேன், கொடுத்த வாக்கு விடமாட்டேன், அதுவும் பிராமணாளுக்கு கொடுத்த வாக்கு விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு ரொம்ப வேண்டியவள், அதனால தான் உனக்கு இந்த விஷயத்தை சொன்னேன் அப்படின்னாள் சுவாமி. தர்மத்தில் அதுவும் சாதுக்களுக்கு கொடுத்த வாக்கை ரட்சிக்கிறது பகவானுக்கு எவ்வளோ ஒரு தீவிரத்தை இருக்கு பாருங்கோ. இப்படி சீதைக்கு தர்மத்துடைய சூக்ஷ்மத்தை எடுத்து சொல்லிவிட்டு சுவாமி பல ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் பற்பல மாதங்கள் வாசம் பண்ணிட்டு காலத்தை போக்குறாள். 13 வருஷம் இந்த ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய காலமாக ஓடிப்பிடித்து 14 வருஷத்தில் சித்திரகூடத்தில் கொஞ்ச நாள் தான் இருந்தாள். அப்புறம் பரதன் வந்து பார்த்துட்டு போன உடனே அங்கேருந்து கிளம்பி அத்திரியுடைய ஆசிரமத்துக்கு வந்து தண்டகாரண்யம் வந்துவிட்டாள். தண்டகாரண்யத்தில் பெரும்பாலான காலம் தண்டகாரண்யத்தில் தான், அதில் கடைசி ஒரு வருஷத்துக்குள்ள தான் சூர்பணிகையுடைய ஆகமனம், சீதாபகரணம், யுத்தம் பண்ணது, ராவணனை ஜெயிச்சது, சீதையை மீட்டுது, திரும்பி வந்தது, எல்லாம் கடைசி ஒரு வருஷத்துக்குள்ளே. முதல் 13 வருஷங்கள் ரொம்ப சௌக்கியமாக ரிஷிகளுடைய ஆசிரமத்தில் அப்படியே வாசம் பண்ணிருக்கா சுவாமி. சுதீக்ஷ்ணருடைய பிரார்த்தனைக்கு இணங்கி அவருடைய ஆசிரமத்துக்கு மறுபடியும் ஒரு முறை திரும்பி வந்தாளாம். சுதீக்ஷ்ணஸ்யாசிரமபதம் புனரேவா ஜகாமஹா. அங்கேருந்து சுதீக்ஷ்ணத்தை விடைபெற்று கொண்டு தர்மபுரத்துன்னு ஒரு ரிஷி அடைஞ்சார். அங்கே ஒரு தடாகம் மாதிரி இருக்குது, ஜலத்துக்குள்ளேருந்து நல்ல கீதங்கள்லாம் கேட்குற மாதிரி இருக்குது, வாத்திய கோஷங்கள்லாம் கேட்குற மாதிரி இருக்குது, இதென்ன ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கேன்னு தர்மபுரத் என்ற மகர்ஷியை கேட்டால் அந்த தடாகத்துக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி, என்ன யுனிக்னஸ்ங்கிறத தர்மபுரத்துங்கிற ரிஷி அவர் சொல்கிறார். மாண்டகர்ணின்னு ஒரு ரிஷி, அவர் 10,000 வருஷங்கள் கடுமையாக தபஸ் பண்ணாலாம். இவருடைய தபஸை பார்த்து தேவர்கள்லாம் பயந்து போயிட்டா, நம்ம ஸ்தானத்துக்கு ஆபத்து வந்துடுமோன்னு சொல்லி அவ்வளவு தேவர்களுமா சேர்ந்து 5 அப்சரஸ்திரிகள் அனுப்பினாள். இந்த அப்சரஸ்திரிகள் தவமண்ணில் இருக்கக்கூடிய மாண்டகர்ணிக்கு முன்னாடி போய் நின்று அவ ரூபத்தில் இவருக்கும் ஒரு க்ஷணகாலம் விருப்பம் ஏற்பட்டு அவள் 5 பேரையும் விவாகம் பண்ணி விட்டாள். அவள்லாம் இந்த ஜனத்துக்குள்ளே இருந்து கீதம் கானமெல்லாம் பண்ணிட்டுருக்காள், வாத்தியகோஷங்கள்லாம் பண்ணிட்டுருக்காள், அந்த சப்தந்தான் கேட்டுருக்குன்னு தர்மபுரத்து சொன்னாள். அகஸ்தியருடைய பிராதாவை தரிசனம் பண்ணி அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு வழி சொல்கிறார். இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷிகள்லாம் சொன்னாலாம் அகஸ்தியருக்கு ரொம்ப பெருமை. ஸ்காந்தத்தில் சொல்கிறபோது பரமேஸ்வரனுக்கு துல்லியமான பிரபாவம் கொண்டவர் அகஸ்தியம், ஆத்மனஸ்துல்யம் விட்டார். மூர்த்தி சிறிசாக இருந்தாலும் கீர்த்தி பெரிசுன்னு, அதனால்தான் ரொம்ப விசேஷமான ஒரு பழமொழி ஏற்பட்டது. இந்த ஸ்காந்தத்தில் இந்த சரித்திரங்கள்லாம் விஸ்தாரமாக சொல்லிருக்கேன். இல்வதன் வாதாபின்னு 2 பேர். இவ என்ன பண்ணா விசித்திரமா துர்வாசருடைய குழந்தைகளாக தோன்றவர்கள், விசேஷமா தபஸ் பண்ணி இந்த இல்வதனை ஒரு ஆடா மாத்தி வாதாபிய வாடா மாத்தி இல்வதன் சமைச்சு வரக்கூடிய பிராமணோத்தமர்களுக்கெல்லாம் ஸ்ராத்தத்துல பரமாறி அவ சாப்பிட்ட உடனே உள்ள போன உடனே வாசாப்பிய வெளியில வாங்கி இவன் கூப்பிட்டு அப்படியே ஆடு பூர்ண ரூபத்தை தெரிச்சுட்டு குடலை கழிச்சுன்னு வெளியில வந்துடும். இவனை ஆடா மாத்துறதுக்கும் சமைக்கிறதுக்கும் சமைச்சு பரமாறி சாப்பிட்ட அப்புறம் மறுபடியும் ஆடு ரூபம் தெரிச்சு இவன் வெளியில வர்றதுக்கு இப்படியெல்லாம் ஒரு வரம் வாங்கினான். இல்வனும் வாசாப்பியும் வரம் வாங்கினான். இந்த அசத்துகள்னா விசித்திரமா வரம் வாங்கியிருக்கும். ஆனா எவ்வளவு விசித்திரமான வரமா இருந்தாலும் இவாளை ஒண்ணும் அந்த வரங்கள்லாம் காப்பாத்தல, ஜென்மாவை கதையேற்றத்துக்கு ஒன்றும் காரணமாக இல்லை. இந்த கதையை சொல்கிற போது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணணும். ஏன்னா ரொம்ப பேருக்கு சந்தேகம் வரும், ஸ்ராத்தத்தில் போய் வாசாபியை ஆடா மாற்றி சமைச்சு பரமாறி பிராமணாள்லாம் சாப்பிட்டாள் அப்படின்னு சொல்லித்தோணும். 2 விஷயம் கிளாரிஃபை பண்ணோம். விந்திய பர்வதத்துக்கு பக்கத்தில் பாரத தேசத்துக்கு மையமான இடத்துல போய் இந்த 2 பசங்களும் அமர்ந்துட்டா. வடக்கேந்து தெக்க வரவா, தெக்கேந்து வடக்க போகக்கூடியவர்கள்லாம் பிராமணோத்தமர்கள்லாம் வரும்பொழுது நாளைக்கு
எங்கள் அப்பாவுக்கு சிராதம் இல்லையா, ரொம்ப பசியாக இருந்தால் இன்றைக்கே சிராதமோ, அவனுக்கு ஒன்றும் பஞ்சாங்க தேவையில்லை, திதி முக்கியம் இல்லை, அப்பாவுக்கு சிராதம் சரியான பிராமணா கிடைக்கல, நல்ல வேலை வந்தேடே நீங்கள் சிராத பிராமணாளாக இருக்கணும்னு கேட்பாள். இப்போ அப்பா துர்வாசர் நன்னா குற்றாப்பிட்டமாக சௌக்கியமாக இருக்க, அப்பா போனப்புறம் சிராதம் பண்ணலைனாலும் பெரிய தோஷம், அப்பா இருக்கிற போதே அப்பாவுக்கு சிராதம் பண்ணுறேன்னு சொன்னால் அதுவும் பெரிய மகாபாபம். அது இந்த அசத்துகளுக்கு பாபம் புண்ணியங்கிற வித்தியாசம் கிடையாது, வியவஸ்தை கிடையாது. இந்த அப்பாவுக்கு சிராதம் சிராத நஷ்டமாக போகாமல் இருக்கணும், நீங்கள் சிராத பிராமணாளாக இருக்கணும்னு பிரார்த்திப்பாள். சிராத நஷ்டமாக போகிற மாதிரி இருந்தால் ஒரு பிராமணன் சிராதத்துக்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்லப்படாது, அப்படி ஒரு தர்மம் இருக்குது. பழைய காலத்துலலாம் கிராமங்களில் 12 மணி உச்சிகால பூஜை முடிஞ்சு இந்த சிவங்கோவிலில் மணி அடிக்கக்கூடிய சப்தம், கிட்டக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடியவர்கள் தீபாராதனை தரிசனம் பண்ணிப்பாள், கிட்டக்கு போக முடியல வயசாயிடுச்சுன்னா ஆற்றுல இருந்தபடியே பரமேஸ்வரனை ஸ்மரணம் பண்ணுவாள். ஆனால் அந்த உச்சிகால தீபாராதனை ஆரம்பிட்டும் ஒன்றும் சாப்பிட மாட்டாள். ரெண்டு காரணங்கள், சுவாமிக்கு நைவேத்தியம் அனுப்பம்தான் நாம் சாப்பிடணும்னு ஒரு காரணம், இன்னொன்று கிராமத்தில் யாராவது ஏதாவது ஒரு கிரகத்தில் அன்றைக்கி சிராதமாக இருக்கலாம், ஒரு பிராமணால் சொல்லியிருக்கா, அந்த பிராமணருக்கு திடீர்னு காலம் பார்த்தால் ஏதோ ஒரு அசௌரியம் வந்துடுச்சு, அசௌரியம் பல ரூபத்தில் வரலாம், அவாத்து மாமிக்கு பைஷ்டா காலம் இல்லைன்னு தெரிஞ்சுன்னு தான் ஒத்துன்ருக்கார் சாதத்தை, பத்னி பைஷ்டியாக இருந்துவிட்டால் இவர் சாதனை சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி பித்ருதீட்சையோ மாத தீட்சையோ இருந்துவிட்டா, இல்லை புத்திரதீட்சை பத்னி கர்ப்பிணியாக இருந்துவிட்டால்னா இவர் சாதனை சாப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் நியமங்கள்லாம் இருக்குது. ஏதோ ஒரு 4 நாள் முன்னாடியே திடீர்னு அந்த அம்மா பைஷ்டி ஆகிட்டா, காலங்காலத்தால் ஒரு 7 மணி 8 மணிக்கு பைஷ்டி ஆகிட்டான்னா வேறு யாராவது பிராமணர் தான் இவருக்கு பதிலாக சொல்லி அனுப்பணும், 8 மணிக்கு ஆகிடலாம் வேறு யாராவது ஒருத்தர் சொல்லி அனுப்பலாம், 10 மணி 10:30 மணிக்கு திடீர்னு பைஷ்டி ஆகிட்டா, இவர் ஆற்றுலேருந்து கிளம்ப போகிற சாதத்துக்கு பைஷ்டி ஆகிட்டா, என்ன பண்ணுவே? அதனால் வேறு ஒரு பிராமணா சாப்பிடாத ஒரு பிராமணா இருக்கணுமோனும், அதனால் எல்லா பிராமணாலும் ஆற்றுல அந்த கிராமத்தில் சாதாரணமாக ஒரு 11:30 மணி 12 மணி மட்டும் சாப்பிடாம தான் இருப்பா, அதுக்கு மேலே சாப்பிடலாமோனால் அதுக்குள்ளே சாதம் ஆரம்பிச்சிருப்பா எந்த கிரகமாக இருந்தாலும், அதனால் சாதம் ஆரம்பிச்சாச்சுனாக்கா அதுக்கப்புறம் வேறு ஏதோ தடை வந்துடுச்சுன்னா சாதத்தை பாதிக்காது, ஆரம்பிக்கிற மட்டும் தடை வராமல் பார்த்துக்கணும். இல்லை திடீர்னு காத்தால யாரோ தசராத்திர ஜாதிகள் தவறி போயிட்டா 10 நாள் ஆசோச்சம் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சால் சாதம் இந்த பிராமணர் போய் கலந்துக்க முடியாதோன்னு, அதனால் ஒரு 11:30 12 மணி மட்டும் காத்துன்ருப்பேன். சாதத்தை நடத்தி கொடுக்கணும்னு கேட்டால் அது ஒரு பெரிய தர்மம் இல்லைன்னு சொல்லாமல் ஒத்துக்கணும், பிராமணனாக இருக்கக்கூடுவேன். எங்கள் அப்பாவுக்கு சாதம் சாதம் நஷ்டமாகிற மாதிரி இருக்குது, பிராமணா கிடைக்கலன்னு சொன்ன உடனே சரின்னு உருவாடிவா, இவாளுக்கு வாதாபி ஆடா மாற்றி சமைச்சு பரமாறு விடுறது இல்வலாம். இது பண்ணலாமா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு ஆரம்பித்தேன். இந்த அப்பா இல்லாதவா தான் சிராதம் பண்ணுங்கிறது ஒரு பாயிண்ட்டு, அப்பா இருக்கிறதே சிராதம் பண்ணுறேன்னு சொல்கிறான், அதுவே ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு. ரெண்டாவது விஷயம் கிளாரிஃபை பண்ண வேண்டியது, இந்த கட்டத்தை மாத்திரம் சில பேர் பார்த்துட்டு பாருங்க சார், புராண காலத்தில் ராமாயண காலத்திலேயே பிராமணாலாம் மாம்சம் சாப்பிட்டாருன்னு இருக்குது, நாம் சாப்பிட்டா என்ன அப்படின்னு ஆரம்பிப்பேன். பூர்வ யுகங்களில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஒரு சில மிருகங்களுடைய மாம்சத்தை மாத்திரம் ரொம்ப மிதமாக அளவோடு மருந்தாட்டமாக சில சந்தர்ப்பங்களில் யஜ்யப்பிரசாதமாகவும் சாதங்கள்லையும் கிரகிக்கக்கூடிய பழக்கம் பூர்வ யுகங்களில் இருந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் கதியில் அந்த மாதிரி கிடையாது. அதனால்தான் மாம்சத்துக்கு பதிலாக தான் உளுந்து சேர்த்துக்கோன்னு விட்டாள் கதியில், உளுந்து வடை போடுறோமோனோ அதனால் உளுந்து சேர்த்துக்கோன்னு சொல்லிவிட்டா. ஏன் இப்படி இருக்குது? இது காரணங்கள்லாம் சாஸ்திரம் சொல்லாது. பிரபு சம்ஹிதை கீழே ஒரு நாள் சொன்னேன், பிரபு சம்ஹிதை சூத் சம்ஹிதை காந்தா சம்ஹிதை காவியங்கள்லாம் காந்தா சம்ஹிதை, இந்த வேதங்கள்லாம் சாஸ்திரங்கள்லாம் பிரபு சம்ஹிதை உத்தரவு போடும். ஏன் உத்தரவு போட்டிருக்கேன்னு இட் வில் நாட் எக்ஸ்பிளைன் இட் செல்ஃப். இது ரொம்ப நாள் அனுஷ்டானம் பண்ணால் ஈஸ்வரனுடைய கிருப்பை இருந்தால் நமக்கு புரியலாம். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற போது என்னை விட ஒரு 2-3 வயசு சீனியராக ஒரு பையன் இருந்தான், 8th பில்டிங்கில் இருந்தால் அவள் அம்மா எங்கள் அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாள். எனக்கு ஒரு 13-14 வயசு இருக்கும், அவனுக்கு 16-17 வயசு இருக்கும், நல்ல யூத்தில் இருக்கான். அந்த அம்மா வந்து சொல்லுவா, என் பிள்ளைக்கு ஸ்கூல்லேருந்து வந்தான்னா சாப்பிட்டுட்டு போயிருக்கான், கையில் எடுத்துகிட்டு போயிருக்கான், டிஃபனுக்கு பஜ்ஜி போண்டாலாம் உதவாது, ஹெவி டிஃபனாக இட்லி தோசை அடை, அந்த காலத்தில் தானே 50 வருஷம் முன்னாடியே இந்த பிஸ்ஸா கிஸ்ஸாலாம் கிடையாது, இட்லி தோசை அடை உப்புமா இது மாதிரி ஏதாவது ஹெவி டிஃபனாக கொடுத்து
அதுக்கு மேலே கொறிக்கிறதுக்கு இந்த பஜ்ஜி போண்டா பக்கோடா இதெல்லாம் கொறிக்கிறதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாள். 17-18 வயசு, அது எதை சாப்பிட்டாலும் ஜீரணம் பண்ணக்கூடிய வயசாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கேட்கறது. இதுவே 40-45 வயசு ஆயிடுச்சு, இட்லி சாப்பிட்டா பஜ்ஜி வேண்டாம், பஜ்ஜி சாப்பிட்டா இட்லி வேண்டாம், ரெண்டும் சேர்ந்து சாப்பிட முடியாது. சேர்ந்து சாப்பிட்டா இதில் ஒன்றும் அதில் ஒன்றும் சாம்பிள் தான் பார்க்க முடியும். அப்புறம் 60-65 வயசு ஆயிடுச்சு, இட்லி தான் ப்ரிஃபரபிள், ஏன்னா ஜீரணத்துக்கு ஒன்றும் பண்ணாது. பஜ்ஜி போண்டாவெல்லாம் அதுவா சாப்பிடணும்னு இருந்தால் ஏதோ ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ அதோட அளவோடு நிறுத்தின்றா பழைச்சி போச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டான்னா 2-3 நாளைக்கு வயிறு ஒரே கடமுடான்னு ஆயிடுறது. 85 வயசு ஆயிடுத்து, இந்த இட்லி கூட ஜீரணமானது கஷ்டமாக இருக்குது, கரைச்சி கொடுத்துட்டா போகணும் அப்படின்னு தோணுது. இட்லி சாப்பிட்டா அரை இட்லி, ரொம்ப பசிச்சா ஒரு இட்லி, அதுக்கு மேலே இறங்க மாட்டேங்கிறது 85 வயசில். பஜ்ஜி போண்டா காதால் கேட்டுக்கலாம், உள்ள வாயால் உள்ள இறக்கப்படாது. பாக்கி குழந்தைகள்லாம் சாப்பிட்டோம், 85 வயசில் எவ்வளவோ சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுக்கு போகிறோம்னு இவருக்கும் அந்த அலம் புத்தி அந்த திருப்தி வரணும். அப்போ தான் உடம்புக்கு பாதை வராமல் இருக்கும். நம்முடைய சரீரத்திலேயே முதல் 25 வருஷங்கள் இருந்த மாதிரி அடுத்த 25 வருஷம் இருக்க முடியலை, 2வது 25 வருஷம் இருந்த மாதிரி 3வது 25 வருஷம் இருக்க முடியலை, 3வது 25 வருஷம் இருந்த மாதிரி 4வது 25 வருஷம் இருக்க முடியலை. ஜீர்ணம் பண்ணக்கூடிய சக்தி குறைஞ்சின்றே போகிறது. அதுக்கு தகுந்தாப்பில் ஆகாரத்தையும் நாம் சூட்டபிளாக மாற்றிக்க முடியாது இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த உலகத்துடைய முதல் கால் பங்காட்டமாக கிருதயுகம், 2வது 25 வருஷம் மட்டுமா திரேதாயுகம், 3வது 25 வருஷத்துக்கு துல்லியமாக துவாபர யுகம், கடைசி கால் பங்கு தான் கலியுகம். அதனால் பூர்வயுகங்களில் கிருதயுகத்திலேயோ திரேதாயுகத்திலேயோ இந்த மாதிரி ஏதோ ஒரு சில ஸ்பெசிஃபைடு சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் போல புலால யஜ்யேஸ்வர பிரசாதமாகவோ பித்ருப்பிரசாதமாகவோ கிரகிச்சின்றா அதையும் மீறி ஜபம் பண்ணுறதுக்கு தபஸில் நிஷ்டை ஏற்படுறதுக்கு தியானம் சித்திக்கிறதுக்கு தடையில்லாமல் இருந்தது, அவ்வளவு தபஸ் இருந்த வாழ்க்கை. இப்போ இந்த துவரம்பருப்பு போட்டு சாம்பார் சாப்பிட்டாலே தபஸ் சித்திக்க மாட்டேங்கிறது, இவன் போய் எங்கேயாவது இந்த மாதிரி அசைவத்தை சாப்பிட்டான்னா கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய சுத்தியும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள்லாம் அடியோடு கெட்டு போயிடும். அதனால தான் உனக்கு ஜீர்ணம் பண்ணக்கூடிய சக்தி கிடையாது. கலியில் காலத்துடைய தோஷம் ஒன்று இருக்குது, இவனுக்கும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஒவ்வொரு யுகத்திலையும் குறைஞ்சின்னு வருதோனோ கீழே பார்த்த திருஷ்டாந்தத்தில் சொன்ன மாதிரி 18 வயசில் இருக்கக்கூடிய ஜீரணசக்தி 81 வயசில் இல்லையே, அதுக்கு தகுந்தாப்பில் நீ மறுபடியும் ஜீரணசக்தியை கொண்டு வர முடியாது. ஆகாரத்தை தான் நீ அதுக்கு தகுந்தாப்பில் கொஞ்சம் சாத்விகப்படுத்திக்க முடியும், ஈஸியாக ஜெரிக்கக்கூடிய சாப்பாடாக சாப்பிடணும். அந்த மாதிரி கடைசி கால் பங்கில் இருக்கும் கலியுகத்தில். அதனால் கிருதயுகத்திலேயோ திரேதாயுகத்திலேயோ வேறு யுகங்களில் அவள் அனுஷ்டானம் பண்ண இந்த சில விஷயங்களை எல்லாம் நாம் அனுஷ்டானம் பண்ணால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறதுனால தான் ரிஷிகள் ஓவராலாக இந்த கலியில் அசைவம் வேண்டாம் அப்படின்னு பிராமணனுக்கு முக்கியமாக பஞ்சபவனத்தை சொன்னவாளை பற்றி சொல்லலை, அவளுக்கெல்லாம் விதிவிலக்கு கொடுத்துருக்க. பிராமணன் முக்கியமாக அசைவம் கிரகிக்கக்கூடாது, ஏன்னா இவன் மகாமந்திரங்களை ஜபம் பண்ணி லோகக்ஷேமத்துக்காக தபஸ் பண்ண வேண்டியவன், அந்த தபஸ் அந்த மந்திரங்கள்லாம் சித்திக்கணும்னு சொன்னால் இவனுக்கு நாடியில் சுத்தி வரணும். நாடியில் சுத்தி வரணும்னா ஆகாரம் சுத்தமாக இருந்தால் தான் மனசு சுத்தமாக இருக்கும், மனசு சுத்தமாக இருந்தால் தான் இவன் பண்ணக்கூடிய தபஸ் எல்லாம் சித்திக்கும். ஆகார சுத்தவும் சத்து சுத்திகின்னு சாந்தோக்கிய உபநிஷத்தை சொல்கிறார். ஆகாரம் சுத்தமாக இருந்தால் தான் இந்த மனசு சுத்தமாகும். அதனால தான் இத்தனை நியமங்களும் சொல்லியிருக்க. இதை நன்னா மனசில் வாங்கிக்கணும், இல்லைன்னா கதையை கேட்டுட்டே போகிறபோது அகஸ்தியருடைய சரித்திரத்தை வாத்தாபி இல்வன் ரெண்டு பேரும் இது மாதிரி சமைச்சு போட்டாலே நாமும் ஆரம்பிக்கிறேன்னு அசத்தா இருக்கக்கூடுவன் ஆரம்பிச்சுடுவன் பெரிய மகா தோஷமாக போயிடும். அந்த மாதிரி பல பிராமணால வதமுன்னுட்டா இவா ரெண்டு பேரும், அண்ணா தம்பி இல்வன் வாத்தாபி ரெண்டு பேரும் திட்டமிட்டு பல பிராமணால வதமுன்னுட்டா இவா எங்கள் அப்பாவுக்கு தித்தின்னு சொல்லி ஆரம்பிப்பன் கடைசியில் வந்த பிராமணருக்கு தித்தியாக போயிடும். இந்த மாதிரியே ரொம்ப பேருக்கு ஆபத்து வந்துட்டு அகஸ்தர் இங்கேருந்து வர, அதாவது பரமேஸ்வரனும் பார்வதியும் விவாகம் செய்து கொண்ட பொழுது எல்லா தேவர்களும் சேர்ந்து வடக்க கூட்டுட்டா தென்பாகத்தில் வெயிட்டே இல்லாமல் தென்பாகம் மேலே ஏறி பிடித்து வடக்கு பாகம் கீழே இறங்கி கொடுத்து அப்போ பேலன்ஸை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணுறதுக்காக தனக்கு துல்லியமான யோகியத்தை கொண்டிருக்கக்கூடிய அகஸ்தரை தென்பாகத்தை நோக்கி அனுப்பிச்சார் பரமேஸ்வரன் சரித்திரம் ஸ்காந்தத்தில். அப்போ உங்களை பூஜை பண்ணாமல் எனக்கு இருக்க முடியாது, எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு தீர்த்தம் ரொம்ப முக்கியம், ஏன்னா பரமேஸ்வரனுக்கு அபிஷேகத்தை ரொம்ப பிரியமோனும் அந்த தீர்த்தம் எனக்கு எப்போதும் இருக்கணும், அதுக்கு நீங்கள் ஒரு அனுகிரகம் பண்ணம்னு கேட்டால் காவேரியை கூப்பிட்டு இவருடைய கமண்டலூரில் நீ கிளம்பி போகணும்னு உத்தரவு பண்ணினாள் பரமேஸ்வரன். காவேரி தேவி கவலைப்பட்டாலாம்,
ஒரு அந்நிய புருஷனோட போக சொல்றாளே எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குன்னா, அந்நிய புருஷன் சாதாரணமா நினைக்காத, எனக்கு சமமான யோகியத்தை கொண்டவர் பெரிய புண்ணிய புருஷர் மகா தபஸ்வி, அவரோட போறதுல உனக்கு எந்த விதமான கலங்கமும் வராது, அவருடைய கமண்ட் ரூல என்னை ஆராதிக்கிறதுக்காக தான் உன்னை உபயோகப்படுத்த போறார், பேட்டுவானு சுத்தி பரமேஸ்வரன் அனுப்பிச்சார். அகஸ்தியம் ஆத்மனஸ்துல்யம் பிராகினோ ரோஹிணீஷது, இவர் வந்துட்டு இருக்கார் விந்திய பருவத்தை நோக்கி வந்துட்டு இருக்கார். இந்த விந்திய பருவத்துக்கு ஒரு பெரிய கர்வம் வந்து விட்டு நாரதர் கலக்கி விட்டு விட்டார். சூரியனும் சந்திரனும் மேரு பருவதத்தை அப்படி பிரதட்சிணம் பண்றா, உன்னை யாரா பிரதட்சிணம் பண்றாளா அப்படின்னு கிளப்பின உடனே, எனக்கு என்ன குறை இருக்கு, என்னுடைய பெருமையை காட்டுறேன்னு கிடுக்கிடுக்கிட்டுன்னு வளர்ந்துட்டு இருக்கு. அது வடக்கேந்து தெற்கே யாரும் போக முடியல, தெற்கேந்து வடக்க போக முடியல, ஒரு நேச்சுரல் பேரியர் ஆட்டமா கிடுக்கிடுன்னு வளர்ந்துடுச்சு. அகஸ்தியர் எங்கேருந்து வந்தார், அகஸ்தியர் தன்னுடைய கையால விந்திய பருவத்தை அப்படி மேல தட்டினாலாம், நான் போயிட்டு வரணும், திரும்பி வர மட்டும் கீழே அப்படி கொஞ்சம் இறங்கிடு, நான் திரும்பி வந்தப்புறம் மறுபடியும் வளர்ந்துக்கோன்னா, திரும்பியே வரல. இவர் தென்னாட்டுக்கு போனவர், தமிழ் இலக்கணங்கள்லாம் அமைச்சு தென்னாட்டிலேயே இருந்துட்டார். அதனால விந்திய பருவத்தம் மேல வளராதபடி தடுத்தவர். நிதேசம் விந்தியா ஊர்துவம் நவர்தேஹே, அது மாத்திரம் இல்லை, இந்த வாதாபியல் அங்க பக்கத்திலேயே காத்துட்டு இருக்கான். இவரை பார்த்த உடனே இந்த விந்திய பருவதத்து மேல வளராதபடி தடுத்தது மாத்திரம் இல்லை, கிரௌஞ்சன்னு ஒரு அசுரன், அவன் என்ன பண்ணா அகஸ்தியரை பிரமிக்கும்படியா செய்யறதுக்காக பல குகைகள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மல ரூபத்தை தரிச்சு பிரமிக்கும்படியா சித்தமா இருந்தான். மல ரூபத்தை தரிச்ச உனக்கு இந்த மல ரூபமே பர்மனன்ட் ரூபமா இருக்கட்டும்னு சாபத்தை கொடுத்து விட்டார் அகஸ்தியர். அதுலாம் கிரௌஞ்சகிரி, கிரௌஞ்சகிரி மலையா மாறின அசுரனவன், அந்த கிரௌஞ்சகிரியை தன்னுடைய வேலால தவிடுபடியா பண்ணி விட்டாள் முருகன். அத ஒரு ஸ்லோகத்தை சுப்பிரமணிய புஜங்கத்தை ஆச்சாரியா சொல்ற, மிருகா பக்ஷினோதம் ஸ்தகாயே சதுஷ்டாக ததாவியாதயோபாதகாயே மதங்கே பவத் சக்தி தீக்ஷ்ணாக்ர பின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணி தக்கரவுஞ்ச சைலா. இங்க வைகாசி விசாகமோனும் முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். ஏதோ சுப்பிரமணிய புஜங்கத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தையாவது போற போக்குல சேவிக்கிறதுக்கு ஒரு பிரமேகத்தை சுவாமி கொடுத்தார். வினேஷந்துதே சூர்ணித்தக்கர உஞ்ச செய்யலா. அதே மாதிரி இந்த வாஜாபியில் வந்து ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்காள். வழக்கமாக பாடக்கூடிய பாட்டை பாடினாள். எங்கள் அப்பாவுக்கு சாதம், நீங்கள் சாத பிராமணாவாக இருக்கணும், பிராமணா கிடைக்கல, சாதம் நஷ்டமாக போகிற மாதிரி இருக்குது, இப்படி எல்லாம் சொன்ன உடனே சரின்னு விட்டார். ஸ்நானம் பண்ணார், வந்தார், சாதத்துக்கு உட்கார்ந்தார். வாஜாபியை வழக்கம் போல் ஆடா மாற்றி சமைச்சு பரமாறி விட்டான் இருவதம். இவர் சாப்பிட்டு விட்டார். வழக்கம் போல வாஜாபியை வெளியில வான்னு கூப்பிட்டான். வயத்தை தடுமினாராம். புதோ நிஷ்கிரமிதும் சக்திகி மயா ஜீஹிர்ணஸ்ய ரக்ஷசா, நான் ஜீர்ணம் பண்ணிவிட்டேன், இனிமேல் வெளியில் வரத்துக்கு அவனுக்கு ஏது சக்தி அப்படின்னு விட்டேன். அவ்வளோதான் வாஜாபியோட கதை முடிஞ்சு எடுத்து இருவதனையும் அவன் வதம் பண்ணதுக்காக ஓடி வந்தான். ஹுங்காரத்தால் நிக்கிரம் பண்ணார். இப்படியெல்லாம் பல கொடுமைகளை நிவர்த்தி பண்ணி வச்சவர் இந்த அகஸ்தியர். அந்த அகஸ்தியருடைய பெருமையை ரொம்ப கொண்டாடி பேசுகிறாள். ராமாயணத்தில் மாத்திரம் இல்லை, பாகவதத்தை சொல்லியிருக்காள், பாரதத்தை சொல்லியிருக்காள், ஸ்காந்தத்தில் சொல்லியிருக்காள். இந்த அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு என்ன பெருமைனால், நவசேத் மிருத்வா மிருஷாவாதி, பொய் சொல்லக்கூடியவனோ இல்லை கபட்டமாக இருக்கக்கூடியவன், சட்டனா துஷ்டனாக இருக்கக்கூடியவன், யாருமே அந்த வட்டாரத்துக்கு பக்கத்திலேயே வர முடியாதான். அவருடைய தபஸானது அப்படி ஒரு பெரிய ஒரு கவச மாட்டமாக இருக்குது. ஒரு நாள் டெப்ளிகன் பெரிய வாழ்க்கை பேசின்னு இருக்கிற பொழுது அவ சொன்னா, நாம் அது மாதிரி இருக்கணும், நம்ம தபஸ் அப்படி இருக்கணும், பாபம் பண்ணுறவா அசத்துகளாக இருக்கிறவா கிட்டக்கவே நெருங்க விடாதபடி தபஸ் இருக்கணும்னு சொன்னான். நான் வாழ்க்கை சிரிச்சுட்டே சொன்னேன், ரொம்ப எங்கள் அப்பாட்ட பயணத்தை விட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக படுகிறதுக்கு அவள் அனுமதி கொடுத்ததுனால ரொம்ப சுவாதீனமாக சொன்னேன். பெரியவா உங்கள் நிலையில யாரும் தப்பு பண்ணுறவா யாரும் நெருங்காமல் இருக்கும்படியாக தபஸ் இருக்கணும்னு சொல்கிறேன். எங்களுக்கெல்லாம் நாங்கள் தப்பு பண்ணாமல் இருந்தால் போகிறோம், தப்பு பண்ணுறவா நெருங்கிறது இருக்கட்டும், நாங்கள் தப்பு பண்ணாமல் பகவான் ரட்சிச்சா போகிறோம் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னேன். இந்த அகஸ்தியருடைய ஆசிரமம் அப்பேற்பட்ட ஒரு பெரிய தபஸோடு இருக்குது. அந்த அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு போகக்கூடிய வழியே மீதி ரிஷிகள் அகஸ்தியருடைய பிராதாவெல்லாம் சொல்லி கொடுத்தாள். அகஸ்தியருடைய ஒரு சிஷ்யத்தை ராமனும் லக்ஷ்மணனும் சீதையும் வந்திருக்கா, தரிசனம் பண்ணதுக்கு உத்தரவு வேணும்னு கேட்டு சொல்லி அனுப்பும்படியா சொல்லி அனுப்பிச்சார். இதை கேட்ட உடனே நானே ராமனை பார்க்கணும்னு காத்திருந்தேன், சீக்கிரமாக வர சொல்லு, எதுக்காக தாமதம் பண்ணுறான், சீக்கிரமாக உள்ளே வர சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார் சிஷ்யத்தை.
ரொம்ப சந்தோஷப்பட்டாள். சுவாமியும் லட்சுமணியும் சீதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாள். நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல இடத்துல போய் வாசம் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுக்கு ஒரு இடத்த நீங்கள் சொல்லணும்னா இங்கேருந்து ஒரு ரெண்டு யோஜனை கிட்டத்தட்ட 20 மைல் தூரத்தில் பஞ்சவட்டின்னு கோதாவரி தீரத்தில் இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகான இடம், நிறைய மிருகங்கள்லாம் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம், நல்ல தீர்த்தம் கிடைக்கக்கூடிய இடம். இதோ தியோஜனே தாத்த பஞ்சவட்டி அபிவிஷ்ணுதா தேசோ பகு மிருகஸ்ரீமானி. நிறைய மிருகங்கள்லாம் இருக்குன்னா அதில் ஒரு பொடி வச்சிருக்க, ஒரு கனக மிருகமும் ஒரு காஞ்சன மிருகம் ஒரு தங்கமானும் அங்கே வருங்கிறத இன்டைரக்டாக சூச்சகம் பண்ணிருக்க. தேசோ பகு மிருகஸ்ரீமானி அந்த இடத்துல போய் சீதை எப்படி சந்தோஷமாக இருப்பளோ அந்த மாதிரி நீ வச்சுக்கணும், சீதை சீதையை வச்சுக்கணும். இந்த சீதை ரொம்ப ஆச்சரியமான காரியத்தை பண்ணி வந்திருக்க. யாருமே காட்டுக்கு வரக்கூடிய புருஷனோடு யாராவது வருவாளா? உலகத்தில் சிருஷ்டி ஆரம்பித்ததுலேருந்து இதுதான் சுபாவம். துஷ்கரம் கிருதவத்யேஷா வனேத்வாம் அனுகச்சதி யதைஷாரமதே ராமா இக சீதா ததா குரு. சீதை எப்படி ரமிப்பளோ அந்த மாதிரி நீ செய்யணும். இது தேவையா? கல்யாணமாகி 25 வருஷங்கள் ஆயிடுத்து, சீதையை எப்படி திருப்தியாக வச்சுக்கணும்னு சுவாமிக்கு தெரியாதா? அகஸ்தியர் போய் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் உண்டா? அதெல்லாம் திரிகால ஞானிகளுக்கு தான் தெரியும். அவதார ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நீ வெளியில் காட்டிக்காமல் மனுஷனாக சஞ்சாரம் பண்ணலாமா? ஆனால் ஞானிகளாக இருக்கக்கூடிய தபஸ்விகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு தெரியும் நீ யார், எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியும். காட்டில் இருக்கும்போது ஒரு ஸ்வர்ணமயமான மான் வேணும்னு ஆசைப்பட்டு கேட்க போகிறாள் சீதை. ஸ்வர்ணமயமான மான் பிரம்மாவுடைய சிருஷ்டியிலேயே கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது அப்படியே டோன்ட் டிஸ்மிஸ் இட் அவுட் ஆஃப் ஹேண்ட். அது மாதிரி ஒரு மிருகமே கிடையாது நீ பேசாமல் இருன்னு சொல்லிவிட்டேன்னா ராமாயண சரித்திரம் மேலே நகராது. அதனால கனகமயமான ஒரு மிருகம் வேணும்னு அவள் கேட்குற பொழுது நீ பின்னாடி தொடர்ந்து போகிற மாதிரி போகணும். அப்போ தான் ராம சரித்திரம் மேற்கொண்டு வளருங்கிறதுக்காக இப்படி ஒரு ஹிண்ட் பண்ணிருக்க. யதைஷா ரமதே ராம இக சீதா ததா குருகு. சிறந்த பிரம்மாஸ்திரத்தையும் உயர்ந்த வில்லையும் அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் இதெல்லாத்தையும் ராமருக்கு கொடுத்தாள். அதையெல்லாம் பெற்றுக்கொண்டாள். நேர அகஸ்தர்த்தேந்து விடைபெற்று கொண்டு பஞ்சவடியை நோக்கி கோதாவரி தீரத்தை நோக்கி வரக்கூடிய சமயத்தில் ஜடாயுஸை சந்திக்கிறேன். ஜடாயுஸை யாருன்னு கேட்டால், நான் உங்கள் அப்பா தசரதருக்கு சகானாளாம். சதம் பிது சகம் புத்வா பூஜயாமா சராகவா சதஸ்ய குலமவ்யக்ரம் அதபப்ரச்சனாமச்சா. அவருடைய குலம் என்ன, அவருடைய பாரம்பரியம் என்னன்னு கேட்டாலாம் சுவாமி. ரொம்ப கொண்டாடி அப்பாவுக்கு வேண்டியவர் அப்பாவுடைய சகான்னு சொன்ன உடனே அப்பாவை போல பூஜை பண்ணி விட்டாளாம் இந்த ஜடாயுஸுக்கு. ஜடாயுஸ் தான் யாருன்னு தன்னுடைய பூர்வத்தை சொல்கிறார். அதாவது வினதைக்கு ரெண்டு பிள்ளைகள், இதெல்லாம் பாரதத்தில் விஸ்தாரமாக இருக்கக்கூடிய சரித்திரங்கள். முதல்ல ரெண்டு முட்டை இட்டாள் வினதை. வினதை கஷ்யபருடைய பதபத்னிகளில் ஒரு பத்னி வினதை. அந்த ஒரு முட்டையிலேருந்து 500 வருஷம் ஆச்சு, குழந்தை வரல. குழந்தை வரலையேன்னு அவசரப்பட்டு இருந்து முட்டையை உடைச்சால் அதுலேருந்து கால் சரியாக இல்லாத ஒரு புள்ள ஆவிர் வகிச்சான். அவன் தான் அருணன். பங்குன்னு சொன்னால் கால் நொண்டியாக இருக்கிறவன் அர்த்தம். அந்த அருணன் சூரியனுக்கு சாரதியாக போயிட்டார். அதனால தான் பங்கு சாரதியனமான சூரிய அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமம் இருக்குது. நொண்டியாக இருக்கக்கூடியவன் உனக்கு சாரதி, ரொம்ப வேகமாக போக வேண்டிய சூரியனுக்கு கால் சரியாக இல்லாத அருணன் தான் சாரதி. அப்போ கோபம் கொண்டு சாபம் கொடுத்துட்டாளாம் அருணன். அவசரப்பட்டுன்னு நீங்கள் முட்டையை உடைச்சுட்டேன், அதனால உங்களுக்கு தாசியபாவம் வரும், தாசியம் எப்போ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்டாள் வினதாதேவி. 200-500 வருஷம் பொறுமையாக இருந்தேன்னா ரெண்டாவது முட்டையிலேருந்து என் தம்பி ஒத்தம் பிறப்பன், அவனால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தாசியபாவம் விலகும்னு சொல்லியிருக்கார் அருணன். அந்த அருணனுக்கு பிறந்த பிள்ளைகளில் தௌ புத்ரு வினதாயாஸ்து கருடா அருண ஏவச்சா தஸ்மா ஜாதோகம் அருணாது சம்பாதிஸ்து மமாகிரஜா. அருணுக்கு பிறந்த பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள்ல நான் இளையவன், எனக்கு மூத்தவனாக இருக்கக்கூடியவர் சம்பாதி அப்படின்னு ஜடாயுஸ் தன்னை அறிமுகப்படுத்தின்ற பட்டத்திரி இந்திரத்தில் மறுபடியும் ஜட்டாயுஸை பார்த்தேன. வீக்ஷ பூயோ ஜட்டாயும் அப்படின்னு ஸ்லோகம் இருக்கு. மறுபடியும் பார்த்தார்னு இப்போதான் முதல் தரிசனம். வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தேன்னா மறுபடியும் பார்த்தாருன்னு சொல்லும்படியா இல்லை,
ஆனால் பட்சத்தில் இப்படி சொல்லியிருக்காரு, எப்படி அர்த்தம் பண்ணிக்கணும்னா, கருடாழ்வார் இந்த ஜட்டாயுசுக்கும் சம்பாதிக்கும் சித்தப்பா முறையானோ அருணனுடைய குழந்தை இழிவான்னு சொன்னால் அருணுடைய தம்பி கருடன். இவர் கருடன் போய் பகவானுக்கு கைங்கட்டெல்லாம் பண்ணுறார், வாகனமாக இருக்கார், கொடியிலையும் இருக்கார், மேலே கருட துவஜனாகவும் இருக்கார் சுவாமி, கருட வாகனமாகவும் இருக்கார். அதனால் தான் பகவான் தரிசனம் பண்ணி கைங்கருமதுக்காக போகிற பொழுது தன்னுடைய அண்ணா குழந்தைகளையும் குழந்தைகளையும் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அழைச்சிந்து பேர்கள் போட்டிருக்கு. அப்போ குழந்தையாக இருக்கக்கூடிய ஜட்டாயுசை விஷ்ணுவாக இருக்கக்கூடிய நாராயணன் பார்த்துருக்கார். இப்போ அவதாரம் பண்ணி யுவாவாக வந்திருக்கக்கூடிய ராமன் ரொம்ப விருத்தராக இருக்கக்கூடிய ஜட்டாயுசை பார்க்குறார். ஏற்கனவே வைகுண்டத்தில் பார்த்த அந்த ஜட்டாயுசு தான் இப்போ இங்கே தண்டகாரண்யத்திலையும் காட்சி அளிக்கிறாள்னு காட்டுறதுக்காக பீக்ஷ பூயோ ஜட்டாயும் மோதாத் கோதா தட்டாந்தே பரிதமசி புரா பஞ்சவட்டியாம் வதூட்டியா. கோதாவரி தீரத்தில் பஞ்சவட்டியில் ரொம்ப விசேஷமாக ஒரு பர்ணசாலையை அத்தியுதமாக நிர்மாணம் பண்ண லக்ஷ்மண சுவாமி இந்த ஜட்டாயுசு தரிசனம் பண்ணிட்டு கிளம்புற போது ஜட்டாயுசு ரொம்ப ஹைலி சஜஸ்டிவாக ஒரு விஷயம் சொல்லி அனுப்புகிறேன். சீதாஞ்சதாத்தரிஷ்யே சுயாத்தே சலக்ஷ்மணே, நீங்களும் லக்ஷ்மணனும் பக்கத்தில் இல்லாத பொழுது உங்கள் தர்மபத்னியான சீதையனா ரட்சிக்கிறேன்னு சொன்னார். சொன்ன வார்த்தையை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றிவிட்டார். பின்னாடி ராவணன்டேந்து சீதையை ரட்சிக்கிறதுக்காக தான் அப்படி யுத்தம் பண்ணார். ஜட்டாயுஸ்தேந்து விடைபெற்று கொண்டு பஞ்சவடி வந்து சேர்ந்த உடனே லக்ஷ்மணன் பர்ணசாலை அமைச்சு விட்டார். லக்ஷ்மணனுடைய கைவண்ணத்தை பார்த்து சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு பாவக்யேன கிருதக்யேன தர்மக்யேன ச லக்ஷ்மணா த்வயா புத்ரேண தர்மாத்மா ந சம்வ்ருத்த பிதாமமா. பாவம் தெரிஞ்சு மனசறிஞ்சு இப்படி ஒரு பர்ணசாலையை எழுப்பினியே, உன்னை பார்க்குற பொழுது அப்பாவை இழந்துட்டோங்கிற குறை எனக்கு இல்லாமல் போயிடுச்சுனாலாம். இது வந்து ஒரு கியூரியஸ் ரிவர்சல் ஆஃப் ரோல்ஸ். சாதாரணமாக அண்ணாவை பார்க்குற போது தம்பிக்கு அப்பாவை பார்க்குற மாதிரி ஒரு பாவம் வரலாம். இங்கே தம்பியாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணனை பார்த்து உன்னை பார்க்குற போது அண்ணாவை அண்ணா அண்ணாவாக இருக்கக்கூடிய சுவாமி ராமன் சொல்கிறார், அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்குது, உன்னை பார்க்குற போது லக்ஷ்மணா துவயா புத்திரே ந தர்மாத்மா தர்மாத்மா ந சம்வ்ருத்த பிதாமமா. இது 15வது சர்க்கம் ஆரண்ய காண்டத்தில். 16வது சர்க்கம் ரொம்ப ரொம்ப ரசம், ஹேமந்த வர்ணனம். ஆனால் 9 நாளில் ராமாயணம் முழுக்க கேட்டு ரொம்ப பேருக்கு நமக்கு பழக்கமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சர்க்கம் இருக்குன்னே தெரியாது. ஆரண்ய காண்டத்தில் ரொம்ப பாவுகமான சர்க்கம் ஹேமந்த ருத்துங்கிறது. மார்கழி தை இந்த 2 மாதங்களும் ஹேமந்த ருத்து, ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய காலம். மார்கழி மாதத்தில் தனுர்மாச பூஜைக்காக சுவாமி 3 மணி 3.5 மணிக்குள்ளே எழுந்திருந்து கோதாவரியில் போய் அப்படியே நடுங்கக்கூடிய ஜலத்தை போய் ஸ்நானத்தை பண்ணி அங்கேருந்து திரும்பி வந்து பூஜை பண்ணுவாளாம், அனுஷ்டானம் பண்ணுவாள். மார்கழி மாதம் தேவர்களுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தம், அதாவது பஞ்சபஞ்ச உஷத்காலம்னு சொல்கிறோம். பஞ்சபஞ்சேன்னு சொன்னாக்க 5 × 5 × 5 = 25, மொத்தம் 30 நாழிகை பகலாக 30 நாழிகை ராத்திரியாக பிரித்தாள். அதாவது ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிஷம். இப்போ மாடர்ன் வேர்ல்டில் 60 நிமிஷம் கொண்டு 24 மணி நேரம் நாம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி பழைய காலத்தில் 24 நிமிஷங்கள் கொண்ட ஒரு நாழிகை, அந்த மாதிரி 60 நாழிகை கொண்ட ஒரு நாள், அதை பாதியாக 30 நாழிகை பகல் 30 நாழிகை ராத்திரியாக பிரித்தார். நாழியாயிடுத்துன்னு நாம் சொல்கிறோமே கலோக்கியல் யூசேஜில், இந்த நாழிகை தான் நாழியாயிடுத்துன்னு கலோக்கியல் யூசேஜில் வந்திருக்கு. அந்த 30 நாழிகை ராத்திரியில் 25 முதல் 25 எடுத்துட்டேன்னா பஞ்சபஞ்ச, அப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய 5 நாழிகை தான் 5 × 5 = 25, மீதி இருக்கிறது 5 நாழிகை. அந்த 5 நாழிகை தான் உஷத்காலம்னு பேர். 5 நாழிகைனா 24 × 5 = 120 நிமிஷம், 2 மணி நேரம் நடத்தும். 2.5 நாழிகை 1 மணி நேரம், அதனால 5 நாழிகைனா 2 மணி நேரம். 6 மணிக்கு உதயம்னு சொன்னால் 4 லேருந்து 6 பஞ்சபஞ்ச உஷத்காலம். இந்த ராத்திரி 30 நாழிகையில் 5 நாழிகைங்கிறது 1/6 இருக்கணும். நமக்கெல்லாம் இப்படி தேவர்களுக்கு உத்தராயணம், நமக்கு உத்தராயணமாக இருக்கிறது தேவர்களுக்கு பகல், நமக்கு தட்சிணாயணமாக இருக்கிறது அவளுக்கு ராத்திரி, நமக்கு சுக்லபக்ஷமாக இருக்கிறது பிதர்களுக்கெல்லாம் பகல், நமக்கு கிருஷ்ணபக்ஷமாக இருக்கிறது பிதர்களுக்கு ராத்திரி. இப்படி மனுஷ்யமானம் பிதிருமானம் தேவமானம்னு அந்த ஸ்கேல் மாறிண்டே போகிறது. தேவர்களுக்கு நமக்கு 1 வருஷங்கிறது, அவளுக்கு 1 நாள் தேவர்களுக்கு. அதில் உத்தராயணம் பகல் பொழுது, தட்சிணாயணம் ராத்திரி பொழுது, ஒவ்வொன்றும் 6-6 மாதம் இருக்குது.
ஆறில் ஒரு பங்கு தானே இந்த உஷர்காலம், ராத்திரியில் ஆறில் ஒரு பங்கு தி லாஸ்ட் 1/6 போர்ஷன் ஆஃப் தி நைட் அப்படிதான் சொல்கிறோம். தட்சிணாயனத்துடைய கடைசி ஆறில் ஒரு பங்கு, ஆறு மாதம் தட்சிணாயனம் ஆறு மாதம் உத்தராயணம்னு சொன்னால் அதில் கடைசி ஒரு மாதம்தான் இந்த உஷர்காலம். அடுத்த நாளன்னைக்கு தை ஒன்றாந்தே பிறந்து விட்டால் உத்தராயணம் வந்துடும். தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மாதம் ஹேமந்த ருத்துவில் முதல் மாதமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதம் தேவர்களுக்கு உஷர்காலம். தேவமானமான உஷர்காலத்தை மனுஷாளுக்கு உஷர்காலமாக இருக்கக்கூடிய 4 மணிக்கு எழுந்திருந்து பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷமாக 1000 வருஷங்கள் பூஜை பண்ண பலன் ஒரு நாள் பூஜையில் கிடைக்கும் நாள். சஹஸ்ரவார்ஷிகி பூஜா தினேன ஏகேன லப்யதே. சுவாமி ஒரு நாள் விட மாட்டாலும் வெடிகாலத்தால் ஏந்து கோதாவரியில் போய் ஸ்நானம் பண்ணி ஜபம் அனுஷ்டானம் பூஜை எல்லாத்தையும் பண்ணுவார். லக்ஷ்மன் காத்துட்டே இருப்பன். ஒரு நாளைக்கு ரொம்ப பனி கொட்டிருக்கு. அந்த பனி கொட்டினத்தில் வாசலில் காவல் நிற்கிறான் லக்ஷ்மணன். பர்ணசாலைக்குள்ள சுவாமியும் சீதையும் ரொம்ப இங்கிதம் தெரிஞ்சவன் தவறி போய் கூட உள்ள கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டான் லக்ஷ்மணன். காத்தால் எழுந்திருந்தால் சுவாமிக்கு முன்னாடி முழிச்சுட்டு தயாராக இருப்பேன். லக்ஷ்மணான்னு குரல் கொடுத்தாள். அன்னைக்கு முழிச்சுக்கல போட்டிருக்கு. யாரோ ஒருத்தர் கிட்ட கேட்டார், 14 வருஷம் தூங்காமல் இருந்தாலாமே லக்ஷ்மணன் அப்படின்னு. அப்படி ஒன்றும் ஸ்லோகத்தில் வால்மீகி சொன்னதாக தெரியலை. ஆமாம், சாதாரணமாக முன்னாடி முழிச்சுப்போம், அன்றைக்கி முழிச்சுக்கல போட்டிருக்கு. லக்ஷ்மணான்னு குரல் கொடுத்தால் பதில் இல்லை. லக்ஷ்மணா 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 4 முறை குரல் கொடுத்தும் பதில் வரல. வெளியில் வந்து பார்த்தா பனி ராத்திரி முழுக்க லக்ஷ்மண் மேலே விழுந்து ஐஸ் கட்டியாக உறைஞ்சி கிடக்கு சரீரம். இப்படி எங்கள் பெரியவா சிந்துவா டைரெக்டாக ஸ்லோகத்தில் உறைஞ்சி கிடந்தான் லக்ஷ்மணன்னு வால்மீகியுடைய வாக்குதை இல்லை. ஆனால் ஹேமந்த் ரித்து வரணும்னு சொன்னதுனால யதார்த்த நாமா ஹிமவான் ஹிமவான் கிரிகி இப்படிலாம் முன்னாடி ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. அதே சர்க்கத்தில் ஹிமே பர்வதம் ஹிமே பர்வதத்தை போல ஒரே அடியாக அது ஹிமம்னு சொன்னால் ஸ்னோன்னு அர்த்தம். அந்த ஸ்னோ நல்லா துஷாரம் ரொம்ப பேருக்கு ஏற்றாப்புல அந்த பர்வதம் இருந்துருத்துன்னு சொல்கிறார் ஒரு ஸ்லோகத்தில். அவ்வளவு பனி அவ்வளவு ஒரே குளிர் இருந்துருத்துனா உறைஞ்சிதானே போகும். ரீசனபிள் இன்ஃபரன்ஸு. சுவாமி குறை கொடுத்தா பதில் இல்லை. வெளியில் வந்து பார்த்தா பனி கொட்டி கிடக்கு, லக்ஷ்மணன் உறைஞ்சி கிடக்கான். உடனே பனி எல்லாத்தையும் விலக்கி அவனை உடம்பெல்லாம் தேய்ச்சி அவனை ரிவைவ் பண்ணி, லக்ஷ்மணா இது என்னடா இது பக்தி, அண்ணாமந்தின்னு சொன்னாக்க இப்படி ஒரு பக்தியா, பனி கொட்டுறது உள்ளே வந்து படுத்துக்க மாட்டியா, நாங்கள் நீ குழந்தையாட்டுமா எங்களுக்கு, நீ வந்து உள்ளே படுத்திருந்தா சந்தோஷப்பட்டுருப்போமே, வாசலில் போய் நிற்கிறியே அப்படின்னு அங்கதாஞ்சி போயிட்டாள் சுவாமி. லக்ஷ்மணன் சொன்ன பதில் பல ஸ்லோகங்களில் நான் என்னமோ பெரிசா தியாகம் பண்ணி தபஸ் பண்ணுற மாதிரி பேசினேளே, நான் பண்ணுறது ஒன்றுமே இல்லை. அஸ்மின் ஸ்து புருஷ வியாக்ரஹா காஹலே துக்க சமன்விதா தபச்சரதி தர்மாத்மா துத்பக்தியா பரதப்புரே தியக்வா ராஹாஜ்யஞ்சமானஞ்சே போகான்ச்ச விவிதான் பகூனி தபஸ்வி நியதாஹாரஹ ஷேஹதே ஷீதே மகீதலே. இந்த பிராம முகூர்த்தத்தில் 3 மணிக்கு பரதன் எழுந்திருந்து கடுமையாக தபஸ் பண்ணிட்டு இருப்பாளே. சோபி அஸ்மின்ஸ்து புருஷ வியாக்ரஹா காலே துக்க சமன்விதா தபச்சரதி தர்மாத்மா. அவன்தான் வாஸ்தவத்திலேயே தர்மாத்மா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பக்தியான நான் இங்கே பக்கத்தில் இருக்கிறேன்னா நீங்கள் பக்கத்துலேயே இருக்கேன், நீங்கள் போகிறது கூட வரணுமே நிர்பந்தம் இருக்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் காதுக்கு கேட்க முடியாத இடத்துல எங்கேயோ ரொம்ப தூரத்தில் நந்தி கிராமத்தில் இருக்க, ஊருக்கு அயோத்திக்கு பக்கத்தில் இருக்க, அப்படி இருக்கக்கூடிய பரதன் தக்வா ராஜ்யம் சமானஞ்ச போகான்ஸ்ட விவிதான் பகூனு. ராஜ்யத்தையும் மானத்தையும் கௌரவத்தெல்லாம் மறந்து பலவிதமான போகங்களுக்கெல்லாம் தியாகம் பண்ணி தபஸ்வீனியதாஹாரஹேஹதே ஷீதே மகீதலே. இந்த பூமியிலேயே படுத்திருந்துருக்கானே, கட்டாந்தரில் படுத்துக்கிறானே, எனக்கு கால் மாத்திரம்தான் பூமியில் படுறது, அவனுடைய சரீரம் முழுக்க பூமியில் கிடக்கிறதே நினைச்சு பார்க்க முடியுமா? சோபி வேலா மிமாம் நூனம் தபஸ்வி நியதாகாரா. ரொம்ப ஆகாரம் ரொம்ப குறைச்சலாம். அந்த ஆகாரம் என்ன ஆகாரங்கிறது பாகவதத்தில் போய் சொன்ன, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி எவைன்னு சொல்லக்கூடிய நெல்லை
கோமூத்திரத்தை வேக வச்சு, அதுக்கு உப்பு புளி காரம் ஒன்றும் கிடையாது, வெறும் நெல்லை கோமூத்திரத்தை வேக வச்சு ஒரு நாளைக்கு ஒரு முறை இதுதான் ஆகாரம். 14 வருஷமும் அப்படிதான், ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி நெல், கோமூத்திரத்தை வேக வச்ச நெல். கோமூத்திரயாவகம் சுத்வா பரதம் ஸ்தண்டிலேஷயம் மகாகாதுனிகோ தப்பியது. இது யாரோ வந்து சொல்லி விட்டாலாம் பரதன் இப்படி கோமூத்திரத்தில் எவைய வேக வச்சு ஒரே ஒரு கைப்பிடி ஒரு நாளைக்கு சாப்பிட்றாள், பூமியில் படுத்துட்டுருக்காள், ஜடை தரிச்சிருக்காள், மரபு தரிச்சிருக்காள் சொன்ன உடனே ரொம்ப துடிச்சு போயிட்டாளாம் சுவாமி. மகாகா துணிகோ தப்பியது ஜட்டிலம் ஸ்தண்டிலேஷயு கோமுத்ரயாவகம் சுத்வா பரதம் வல்கலாம்பரம் மகாகாருணிகோ தப்பியது ஜட்டிலம் ஸ்தண்டிலேஷயம். அப்படி ரொம்ப ஆகாரத்தையும் குறைச்சிண்டு பனிக்கு மேலே பூமியில் படுத்துட்டு இருக்காளே. தபஸ்வீனி யதாஹாரா சேஹேதே சீதே மகீதலே சோபி வேலாமி மாம் நூனம் அபிஷேகார்த்தமுத்யதா ப்ருதப்ரகிருதிபிர்நித்யம் பிரயாதி சரயும் நதீஹீம். இந்த வடிகாட்டால் 3 மணிக்கு சிற்றம் ஸ்ரீகாலைன்னு ஆண்டாள் சொன்ன அந்த காலம், அந்த காலத்தில் எழுந்திருந்து ஸ்நானத்துக்காக வேகமாக போகிறாளாம் சரயு நதிக்கு. ஏன் வேகமாக போகிறாள்னாள், 5 நிமிஷம் முன்னாடி போயிட்டா 5 நிமிஷம் முன்னாடி ஸ்நானத்தை முடிச்சுட்டு வந்துடலாம், ராம பாதுகை ஆராதனை பண்ணுறதுக்கு 105 நிமிஷம் கிடைக்கும்னு பிரித பிரகிருதி நித்யம் பிரயாதி சரயூம் நதீம். யாதி போறாருன்னு அர்த்தம், பிரயாதி வேகமாக போறார், பிரயாதி சரயூம் நதீம். இந்த மகாத்மாவுடைய தியாகத்தை பார்த்து அயோத்தி முழுக்க அப்படியே பிரமிச்சு போயிருக்கு. ஜனங்கள் எல்லாரும் 3 மணிக்கு வந்து காத்துருக்காள். பரதன் கிளம்பின உடனே பின்னாடி ஒரு பெரிய கோஷ்டி, ஆயிரக்கணக்கான அயோத்தியாவாசிகள் பின்னாடியே தொடர்ந்து போகிறாளாம். அதில் பரதன் ஸ்நானம் பண்ண தீர்த்தத்தை நாமும் ஸ்நானம் பண்ணோம். அது தீர்த்தம்னு கூட சொல்ல முடியாது, ஐசாட்டமாக இருக்கும். அதை ஹேமந்தத்துக்கு தூவனும் மார்கழி மாதமோனும் உறைஞ்சி போயிருக்கக்கூடிய ஐஸை பேர்த்து அதில் போய் முங்கி அவகார ஸ்நானம் பண்ணுறாளாம். அங்கே போய் சும்பார ஜலத்தை எடுத்து தலையை விட்டுக்கிறதே கிடையாது, நேர அப்படியே குதிக்கிறது, தொப்புன்னு குதிக்கிறது, அவகார ஸ்நானம்னு பேர், முங்கி ஸ்நானம் பண்ணுறது. இந்த புண்ணியாத்மா ஸ்நானம் பண்ண தீர்த்தத்தில் நாமும் ஸ்நானம் பண்ணால் இவருடைய ராமபக்தியில் ஒரு அம்சமாவது நமக்கு வருமானு காத்திருந்து அயோத்தியாவாசிகள்லாம் பின்னாடி தொடர்ந்து போகிறாளாம். ருத பிரகிருதி நித்யம் பிரயாதி சரஜூம் நதீஹீம். இந்த நித்தியங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். நித்திய பூஜை வச்சுட்டு இருக்கிற வாழ்க்கை தெரியும், தனு மாதத்தில் 3:30 to 3:45 எழுந்திருந்தா கரெக்டாக இருக்கும். உதயத்துக்குள்ளே அந்த பூஜையை முடித்து சந்தியாவந்தனம் முடித்து உபஸ்தானம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 4 மணி ஆனால் கொஞ்சம் வேகமாக ஓடணும். 4:30 எடுத்துன்னா அப்புறம் ருத்ரம் முழுக்க சொல்ல முடியாது, ஏதாவது நமஸ்தமாய சொல்ல வேண்டியதுதான். இல்லை ஆரம்பத்தில் 2-3 நாள் தடபலாக இருக்கும். தனு மாத பூஜை பார்த்தேன்னா நான் 11 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தானே வந்துருக்கு உஷத்கால பூஜை, அதனால் காலத்தால் எந்த முதல் நாளே 2 நாளாக சொல்லிகிட்டு இருப்பேன் பத்னிகிட்ட, இந்த சின்ன வெங்கலப்பானை எடுத்து வச்சுடு, அரிசியும் பருப்பும் வறுத்து வெண்பொங்கல் பண்ணிடு நைவேத்தியத்துக்கு. இவன் இருந்தால் அந்த அம்மாவை இருந்து உடனே ஸ்நானம் பண்ணி வெண்பொங்கல் ரெடியாக பண்ணணும் நைவேத்தியத்துக்கு. முத்கான்யஸ்ய நிவேதனாத்துன்னு இருக்குது, வெண்பொங்கல் நிவேதனம் பண்ணால் ரொம்ப விசேஷம், தனு மாதத்தில் இருக்குது, வாக்கியம் இருக்குது சாஸ்திரத்தில். ஆனால் வேற ஒருத்தர சிரமப்படுத்தக்கூடாது. அந்த அம்மாவுக்கு ஏதோ இப்படி தலைவலியாக இருக்குது, ஜுரமாக இருக்குது, ஜுரமாக இருந்தாலும் பரவாயில்லையே, நீ வந்து பச்சை இருக்க ஸ்நானம் பண்ணி நீ நைவேத்தியம் வைன்னு சொல்லலாமா, உனக்கு முடிஞ்சால் நீயே நைவேத்தியம் வச்சுக்கோ, முடியலே ஏதோ பழத்தை நைவேத்தியம் பண்ணு, அப்புறமா கொஞ்சம் விசிராந்தியாக மகா நைவேத்தியம் எல்லாம், அப்புறமா விசிராந்தியாக 2ஆம் கால பூஜையில் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் யாருக்கும் சிரமம் கொடுக்காமல் இந்த தர்மத்தை செய்யணும், எந்த தர்மமும் அப்படி தான். கார்த்தால் தடபுடலாக இருக்கும். முதல் நாள் மாதிரி மாதம் பூஜையை பார்த்தேன்னா இவன் கார்த்தால் 5 மணிக்குள்ளே மணி அடிக்கிற சப்தம் அந்த தெரு முழுக்க கேட்கும், அந்த மாதிரி இருக்கும். 2-3 நாள் இப்படி நடக்கும். 4வது நாள் இன்றைக்கி 4 மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் வேகமாக போகும். ஸ்ரீருத்ரமானது இது முட்டும் போகிறபோது நமஸ்தே ருத்ர மன்யவ உதோ தகிஷவே நம நமஸ்தே அஸ்து தன்வனே பாஹுப்யாம் உததே நம, இது 3:30 இருந்தா 4 மணிக்கு இருந்துட்டா நமஸ்தே ருத்ர மன்யவ உதோ தகிஷவே நம நமஸ்தே அஸ்து தன்வனே பாஹுப்யாம் உததே நம யா தகிஷு சிவதமா சிவம் பபூவதே அதனுவோ, கொஞ்சம் வேகமாக போகும். அப்புறம் 4:15 ஆயிடுச்சு,
இந்த மனுஷனுடைய மனசு என்ன பண்ணும்னா, பூஜைக்கு இருக்கிற டயத்தை விட கொஞ்சம் டைம் அதிகமாக தேவை. இந்த மின்னாடி எடுத்து வச்சுக்கிறது, சந்தனம் அரைக்கிறது, நிர்மால் எடுத்து வைக்கிறது, கோலம் போடுறது, சுத்தம் பண்ணுறது, விளக்கேற்றுறது, எத்தனையோ காரியங்கள் இருக்கணும். இந்த மின்னாடி இருக்கிற காரியங்கள்லாம் ஒரு அரை மணி நேரம் ஆகும் ரெடி பண்ணிக்கிறதுக்கு. அது சந்தனம் இருக்கிறது, இப்போ சந்தனம் தேவையில்லையே. சந்தனாபிஷேகம், இந்த தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் எல்லாம் ஆனப்பிறந்தானே சந்தனத்துக்கு வேலை. அதுக்குள்ளே சீர்தனம் சொல்கிற போது ஏதோ ஒரு முக்காலி மாதிரி ஒரு ஸ்டாண்டில் அந்த தாராபாத்திரத்தை வச்சுட்டோம்னா சந்தனத்தை அரைக்கலாமேன்னு சந்தனம் அரைச்சுட்டே இருக்கான், சீர்தனம் சொல்லிகிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா சீருத்தனம் 2 நிமிஷத்தை முடிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா அது 2 நிமிஷத்தை எவ்வளோ வேகமாக சொன்னாலும் முடியாது அப்படின்னு கொஞ்சம் நிதானப்படுத்தின்னு பார்த்தா, முதல் நிர்வாகத்துலேருந்து 10வது நிர்வாகத்துக்கு ஒரே ஜம்பாக தாண்டிட்டான். கவனம் சந்திரனத்தில் இருக்கணும். யாத்தே ருத்ர சிவா தனுர கோரா பாபகாசினி தயானஸ்தனுவா சந்தமஜாகிதி சந்தா பிச்சாகசீகி. இது முதல் நிர்வாகம், இப்படி தான் சொல்லணும். இவன் கவனக்குறைவாக இருந்ததுனால யாத்தே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாக பேஷஜி சிவா ருத்ரஸ்ய பேஷஜி தயா நோ மிருட ஜீவசே. நேரம் 10வது நிர்வாகத்துக்கு டைரெக்டாக ஒரே ஜம்பாக போயிடும். 2-3 நிமிஷத்து முடிகிறதே மறுபடியும் ருத்ரம் ஆரம்பித்து சொல்ல வேண்டியதுதான். அதே மாதிரி இது சீக்கிரமாக முடியறதுன்னா புது சுத்தம் அரை மணி நேரம் ஆச்சு, புது சுத்தம் முடிய மாட்டேங்கிறது. எனக்கு கவலை பாஞ்சுட்டே இருக்கு. தஸ்மாத் யஜாத் சர்வகுதஹ சம்ருதம் பிருஷதாஜ்யம் பசூகிஸ்தாகிஷ்சக்ரேவாயவ்யானி ஆரண்யான் கிராம்யாஷ்சகே தஸ்மாத் யஜாத் சர்வகுதஹ ரிச்சசாமானி ஜிக்யதே. இதுதான் சரியான பாட்டம். இவருக்கு கவனம் அங்கே சந்தனத்தில் இருக்குது. முதல்ல கொஞ்சம் அபிஷேகத்துக்கு கொஞ்சம் அரைச்சு விட்டான், அப்புறம் சுவாமிக்கு சாஸ்திரத்துக்கு இன்னும் கொஞ்சம் அரைக்கணுமே. அதனால் என்ன எடுத்து தஸ்மாத் யஜாத் சர்வகுதஹ சம்ருதம் பிருஷதாஜ்யம் பசூகிஸ்தாகிஷ்சக்ரேவாயவ்யானி ஆரண்யான் கிராம்யாஷ்சகே தஸ்மாத் யஜாத் சர்வகுதஹ சம்ருதம் பிருஷதாஜ்யம். சொன்னதையே சொல்லியிருப்பான். 15-20 நிமிஷம் எடுத்து 5 நிமிஷத்துக்கு மேலே வேலையே இந்த புதுசுக்கத்தில் நிறுத்தி சொன்னாலே 15-20 நிமிஷம் எடுத்து புதுசுக்கத்தை முடிய மாட்டேங்கிறது. இப்படியெல்லாம் ஆகும். ஒரு நாளைக்கு 5 மணி ஆயிடுத்து. இனிமேல் ருத்ரம் முழுக்க சொல்ல முடியாது, நமஸ்தோமாயை மாத்திரம் சொல்லலாம். இதே சிவாய நமகான் பண்ணிவிடலாம். 5.5 மணி ஆயிடுத்து. இனிமேல் ஸ்நானம்லாம் பண்ணிவிட்டு வரத்துக்குள்ளேயே பூஜை ஆரம்பித்தா சந்தியாவந்தம் ரொம்ப தள்ளி போயிடும். உதயம் தாண்டி தான் சங்கல்பம் பண்ணுறதே உதயம் வந்துடும் போல் இருக்கு. அதனால் வழக்கம் போல் நித்திய பூஜை மாதிரி சந்தியானத்தை பண்ணிவிட்டு அப்புறமா பூஜை பண்ண வேண்டியதுதான். இது மாதிரி ஆறுது ரொம்ப சகஜம். கழுத தேஞ்சி கட்டெரும்பு ஆச்சுன்னு சொல்லுவா. இது சாதாரணமாக நம்ம மாதிரி இருக்கக்கூடிய மனுஷாளுக்கு ஒரு நாளை போல 30 நாளும் ஒரே மாதிரி சந்தை ஒரே மாதிரி உடம்பும் ஒத்துழைக்கும்னு சொல்ல முடியாது. இந்த பரதனுக்கு 1 மாதம் தனு மாதத்தில் மாத்திரம் இல்லை, வருஷத்தில் 12 மாதம் மொத்தம் 14 வருஷங்கள். இந்த 14 வருஷத்தில் 1 நாள் கூட ஒரு எங்கேயாவது ஒரு க்ஷணகாலம் தப்பித்து கொஞ்சம் லேட்டாக போச்சுன்னு கிடையாதான். மொத்தம் 168 மாதங்கள். இந்த 168 மாதம்னு சொன்னாக்க அது 144 ப்ளஸ் இன்னொரு ஒரு 4 வருஷத்துக்கு இருக்கக்கூடிய கணக்கு போட்டுக்கணும். இன்னொரு 2 வருஷத்துடைய கணக்கு சேர்த்துக்கணும். 24 மாதத்தை சேர்த்துக்கணும். அதனால் 188 மாதங்கள். இந்த 188 மாதங்களில் 1 நாள் கூட பரதனுக்கு காலம் தப்பி போச்சுன்னு கிடையாது. தனோ 3வது மணிக்கு எழுந்திருந்து சரீர சுத்தி பண்ணிட்டு தந்திராவரம் பண்ணிட்டு ஓடுற அளாம் சரியூர ஸ்நானம் பண்ணுறதுக்காக இவ்வளவையும் நித்தியம்னு ஒரு வார்த்தையால் எடுத்துக்காட்டுவிட்டாள். பிருத்த பிரகிருதி பிர் நித்யம் பிரயாதி சரயூம் நதீம் அத்தியந்த சுகசம் விருத்தா சுகுமார சுகோச்சிதாக கதன்னு அபரராத்ரேஷு சரயூம் அவகாகதே. ரொம்ப செல்லமாக வளர்க்கப்பட்ட குழந்தைகாம், கைகேயி ரொம்ப ராஜாவுக்கு பிரியமான பத்னியோனோ, அதனால கைகேயியுடைய பிள்ளையும் செல்லமான குழந்தை, சௌக்கியமாகவே வளர்க்கப்பட்ட குழந்தை. மேலே கைப்பட்டுவிட்டா குழந்தைகள் சின்ன குழந்தை எடுத்து தோளில் போட்டுக்கிறோம், கைப்பட்டா குழந்தையுடைய சரீரம் தண்ணி போயிடுமோன்னு சொல்லி பட்டுன்னு தான் தூக்கி இருப்பாளாம் குழந்தைய. அத்தியந்த சுகசம் விருத்தா சுகுமார சுகோச்சிதா கதன்னு அபரராத்ரேஷு சரயூம் அவகாகதே. அவ்வளவு செல்லமா சொகுசா வளர்க்கப்பட்ட மருதன் என்னமாவா இந்த அபரராத்திரத்தை 4 மணிக்கு முன்னாடி போய் ஸ்நானம் பண்ணி அவகாக ஸ்நானம் பண்றானோ சரியூல தெரியலையே. பத்மபத்ரே க்ஷணோ வீரஹா ஷாஹமோ நிருதரோ மகானி
தர்மஜ்யஹ சத்யவாதி ச ஹ்ரீஹி நிஷேதோ ஜிதேந்திரியஹ பூர்வாபிபாஷி மதுரஹ தீர்கபாஹுரரிந்தமஹ சந்தியஜ்ய விவிதான் போகானி ஆஹார்யம் சர்வாத்மனாஸ்ருதஹ. ராமருடைய குணங்களை சொல்ற மாதிரி இங்க பரதனுடைய குணங்களை லக்ஷ்மண் வாக்கால வர்ஷிச்சுட்டார். தாமரையை போல நீண்டிருக்கக்கூடிய கண்ணவுடையவனாம் பத்மபத்ரேக்ஷணோ வீரஹ, ராமரை போல நீர்மேக சாமணமான திருமேனியாம் ஷாஹாமஹா, வயரே தெரியாதாம் அவ்வளவு சாமுத்திரிகா லட்சணமாம் நிருதரஹ மகான், ரொம்ப பெரிய மகாத்மா, தர்மம் தெரிஞ்சவர், சத்தியத்தை விட்டு வழுவாதவர், தர்மஜ்ய சத்யவாதீச்ச. அது மாத்திரம் இல்லை, ஹ்ரீ நிஷேதோ ஜிதேந்திரியஹ, ஹ்ரீனா வெக்கம்னு அர்த்தம். எதற்குண்டு வெக்கம்னா, பாபத்தை பண்ணுறதுன்னு நினைச்சாலே வெக்கமாக இருக்கும். பாபம் பண்ணப்படாது பண்ணப்படாதுன்னு பாபத்தை நினைச்சா தானா மனசு பின்வாங்கிறது தான் ஹ்ரீன் பேர். ஹ்ரீஹி அகாரிய நிவர்த்தனம்னு யக்ஷப்ரஷ்னத்தில் சொன்னார். ஹ்ரீனிஷேதோ ஜிதேந்திரியஹ, அந்த ஹ்ரீ கொண்டவன், இந்திரியங்களுக்கெல்லாம் ஜெயிச்சவன். அது மாத்திரம் இல்லை, பூர்வாபி பிரியா பிரியத்தை பேசக்கூடியவன், பூர்வாபிபாஷி மதுரஹ, எப்போதுமே பிரியமாக பேசுவன், வலுவில் போய் பேசக்கூடியவனாக இருக்க, பிரியாபிபாஷி மதுரஹ, ரொம்ப மதுரமாக பேசுவாள். அதாவது லக்ஷ்மணனுக்கு மனசு உள்ளூர என்ன தாபம்னாக்க, ரொம்ப பிரியமாக பேசக்கூடிய பரதனை பற்றி நான் தூக்கி எறிஞ்சு ரொம்ப பேசிவிட்டேனே, அப்பிரியமாக பேசிவிட்டேனேங்கிற தாபத்தில் பிரியாபிபாஷி மதுரஹ தீர்கபாஹுர் அரிந்தமஹ, இப்படி முழங்கால் பரியந்தம் கையை தொங்க விட்டா நிற்கிற போது முழங்கால் பரியந்தம் வந்து நிற்குமா, தீர்கபாகு ஆஜானுபாகு, விரோதிகளுக்கெல்லாம் ஜெயிக்கக்கூடியவன், அப்பேற்பட்ட புண்ணிய புருஷன், சர்வபோகத்தையும் விட்டுவிட்டு உங்களை நினைச்சுட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்காளே இந்த கிராமத்துல, சந்தியஜ்ய விவிதான் போகானி ஆஹர்யம் சர்வாத்மனாஸ்திதா, ஆர்யம் சர்வாத்மனாஸ்திதா, அது மனசால வாக்கால சரீரத்தால எல்லா கரணங்களாலையும் உங்களையே ஆசிரியிருக்காள். ஜிதஸ்வர்கஸ்தவப்ராத்ரா பரதேன மகாத்மனா வனஸ்தமபிதாபஸ்யே யஸ்த்வாம் அனுவிதீயதே, உங்க தம்பி பரதன் ஸ்வர்காதி லோகங்களை மட்டும் குண்டு ஜெயிச்சுட்டாள் தன்னுடைய தபஸால. ஜிதஸ்வர்கஸ்தவப்ராத்ரா பரதேன மகாத்மனா, தவப்ராத்ரானா உங்க தம்பினியே சொன்னாள்னா, உங்க பிராத்தானியே சொன்னாள்னா, நான் தான் எனக்கு பரதன் பிராத்தா இல்லை தசரத பிதா இல்லைன்னு டிஸ்கார்ட் பண்ணிவிட்டேனே, எனக்கு அவரை பிராத்தான்னு சொல்லிக்கிறதுக்கு அந்த பாக்கியம் கூட இல்லை, நீங்க தான் பரதன்ட்ட ஒரு க்ஷணகாலம் கூட எங்கேயுமே சந்தேகப்படாமல் பூர்ணமான விசுவாசத்தோடு அன்போடு இருந்தேன், அதனால உங்களுக்கு தான் பிராத்தாவன் உண்மையா. ஜிதஸ்வர்கஸ்தவப்ராத்ரா பரதே ந மகாத்மனா, மகாத்மானா எவர் ஒருத்தர் நினைச்சதை பேசி பேசுவதை நடத்தி காட்டுவரோ அவர்தான் மகாத்மா. பரதன் சொன்னான், நான் 14 வருஷம் மறுவரு தெரித்து ஜடை பூண்டு துறவர தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி பூமியில படுத்துட்டு நகரத்துல உள்ள பிரவேசம் பண்ணாமல் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அவஸ்தையை நான் பூர்ணமா அனுபவிக்க போறேன்னு சொன்னாள். சொன்ன வார்த்தையிலேருந்து ஒரு க்ஷணகாலம் கூட விலகாமல் இருக்கானே மகாத்மா அல்லவா. பரதே ந மகாத்மனா வனஸ்தமபிதாபஸ்யே யஸ்த்வாம் அனுவிதீயதேகே, நான் கூட இருந்து உங்களுக்கு கைங்கரியம் பண்ணேன்னா நிர்பந்தம், பக்கத்தில் இருக்கேன் நான் கைங்கரி பண்ணி தான் ஆகணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். ஆனால் பரதனும் எங்கேயோ வெகு தூரத்தில் இருக்கான், அவன் உங்கள் ஸ்மரணமாக இருக்கானா பூஜை பண்ணுறானா கைங்கரி பண்ணுறானா ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. வேற யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாத பொழுது தன்னுடைய ஸ்வேட்சையால் அண்ணாவுக்காக நாம் இந்த தபஸ் பண்ணோம், அண்ணாவுடைய பாதுகைக்கு பூஜையை பண்ணோம்னு தானாகவே பண்ணுறானே, அதான் ஜிதஸ்வர்கஸ்தவப்ராத்ரா பரதே ந மகாத்மனா வனஸ்தமபி தாஹபஸ்யே, காட்டில் இருக்கக்கூடிய உங்களை பின்பற்றுவதானே, நாட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலும் கூட காட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நடத்தையை பின்பற்றி தன் நடத்தையை அமைச்சிருந்துட்டானே. எப்போதுமே உலகத்தில் பார்த்தேன்னா 4 பிராத்தாக்கள் இருந்தால் ஒரு குடும்பத்தில் அப்படின்னாக்க மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்களில் மாத்திரம்தான் போட்டி போடுவான். அண்ணா நிறைய சம்பாதிக்கிறார்னா அவரோட பெரிய சம்பாத்தியமாக நமக்கு கிடைக்கணும், எங்கேயாவது வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சா தேவையில்லை, அவர் ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போயிட்டார்,
இவனும் தம்பியும் போகணும்னு நினைப்பான், தம்பி போகணும்னு நினைக்காட்டா கூட தம்பி பத்னியை இப்படி சாவி கொடுத்து கிளப்பி விட்டுடுவாள். வயசான காலத்தில் அப்பா அம்மாவுக்கு என்னாச்சுன்னு யாரும் நினைக்க மாட்டார். அண்ணாவோட நிறைய சம்பாதிக்கணும், அவரோட பெரிய வீடு வாங்கணும், அவரோட லேட்டஸ்ட் மாடல் காரில் போகணும், மெட்டீரியலிஸ்டிக் பொசிஷன்ஸில் போட்டி போடுறது உலகத்தில் ரொம்ப சகஜம். ஆனால் தபஸ் பண்ணக்கூடிய விஷயத்தில் அண்ணாவை விட தீவிரமாக தபஸ் பண்ணணும்னு பரதன் ஒத்தந்தானே இருக்கான். மனஸ்தமபி தபஸ்யே யஸ்துவாம் அனுவிதீயதே. உலகத்தில் ஒரு பழமொழி உண்டு, லக்ஷ்மணன் சொல்கிற, நபித்ரியம் அனுவர்த்தந்தே மாஹாத்திருக்கும் திபதாயிதி சாதோலோக பிரபாதோ எம் பரதேன அந்யதா கிருதா. அப்பாவை பின்தொடர்ந்து குழந்தைகள்லாம் பிறக்காது, அம்மாவை பின்தொடர்ந்து பிறக்கும்னு சொல்லுவா. ஆனால் பரதன் அந்த பழமொழி சத்தியம் இல்லைன்னு நிரூபணம் பண்ணிவிட்டான். அவன் மாத்திரம் அம்மாவை பின்பற்றி பிறந்திருந்த இந்த மாதிரி மகாத்மாவா பாகவதோத்தமனா பிறந்திருக்க முடியுமா? பர்தா தசரதோ யஸ்யா சாஹாதுஷபரதூரீ தசரதர் பர்தாவை அடைஞ்சு சாதுவாக இருக்கக்கூடிய பரதனை பிள்ளையாக அடைஞ்சு இந்த கைகேயிக்கு எப்படிதான் இப்படி குரூரமான தன்மை, உங்களை காட்டுக்கு அனுப்பணுங்கிற எண்ணம் என்னமா தான் வந்ததோ தெரியலையே. இத்தேவம் லக்ஷ்மணே வாக்கியம் ஸ்னேகாத்ருவதி தார்மிகே பரிவாதம் ஜனன்யாஸ்தம் அசகன் ராகவோ ப்ரவீத்து நதேம்பா மத்யமா தாத்த கர்ஹிதவ்யா கதஞ்சனா தாஹமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாங்குருஹு. இந்த மாதிரி ஒரு எண்ணம் கைகிக்கு என்னமோ வந்துவிட்டே அப்படின்னு சொன்னாராம். இப்படி தாயார ஒரு க்ஷணம் குறையா சொன்னது சுவாமிக்கு பொறுக்கறியாம். லக்ஷ்மணா நிறுத்தினுட்ட, லக்ஷ்மன் சொன்னது ராமன் மேல இருக்கக்கூடிய ஸ்நேகத்தால் சொன்னார், லக்ஷ்மன் சொன்னது தார்மீகம் விட்டார் வால்மீகி. என்ன ஃபேக்ட்ஸை தான் சொல்லியிருக்கார், லக்ஷ்மணன் தூஷணம் பண்ணலை, நடந்த விஷயத்தை தானே சொல்லியிருக்கார். தசரத பர்த்தாவை அடைஞ்சு பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய பரதனை பிள்ளையாடிஞ்சு இந்த மாதிரி என்ன ஏன்தான் வந்ததோ கைகேயிக்கின்னு சொன்னாள். ஆனா இது பொறுக்கறியாம் சுவாமிக்கு. பரிவாதம் ஜனன்யாஸ்தம் அசகன்னு ராகவோ பிரவீத்து, நீ ஸ்ரீதாயார குறை சொல்லாதேன்னு விட்டாள். ந தேம்பா மத்தியமா தாத்த கர்கிதவ்யா கதஞ்சனா. ஒரு காலத்துலேயும் அவளை குறை சொல்லாதே, உனக்கு பேசணும்னு தோணித்தனா. இக்ஷ்வாகுநாதனா இருக்கக்கூடிய பரதனை பத்தியே பேசித்தாமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாங்குருகு. இக்ஷ்வாகுநாதன் ரெண்டு பேர் தான் சொல்றது வழக்கம். ரங்கநாதனை சொல்லுவாள், குலதெய்வமா இருக்கக்கூடிய ரங்கநாதன், அந்த ரங்கநாதனுடைய அவதாரமாக தோன்ற சுவாமி ராமனையும் இக்ஷ்வாகு வம்சத்துக்கு நாதன் சொல்லுவார். இங்கே பகவான் வாக்கால பரதனை இக்ஷ்வாகுநாதன் ரெஃபர் பண்ணிருக்காள். தாமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய இக்ஷ்வாகுநாதன் ஏன் சொன்னார்னா, கொஞ்சம் நினைச்சு பாருங்கோ. ராமாயணம் நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய கதியில மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணாம கைக்கு வாங்கி வச்ச வரத்தை அப்படியே அனுஷ்டானம் பண்ணும் நினைச்சு பரதன் தனக்கே பட்டாபிஷேகம் பண்ணி வச்சிருந்தாரே. ஆனால் என்ன ஆயிருக்கும், இக்ஷ்வாகு வம்சத்துக்கு தீராத ஒரு கலங்கம் தான் வந்திருக்கும். நான் காட்டுக்கு போனது பெரிசில்வியா லக்ஷ்மணா, ஆனால் பரதன் பண்ண தியாகத்தால் தான் நம்ம வம்சத்துக்கு ஒரு இழுக்கு வராமல் இருக்கு. இக்ஷ்வாகு வம்சத்துக்கு இழுக்கு வராமல் இருக்கிச்சவன் அவன்தான் இக்ஷ்வாகுநாதன். தாமேவ இக்ஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாங்குரு. நாமெல்லாம் ராமனுடைய கதையை கேட்கணும்னு நினைக்கிறோம், சுவாமி பரதனுடைய கதை, அதுவும் லக்ஷ்மண் வாக்கார எல்லாமே கூடியிருக்கு பாருங்கோ. இந்த இடமோ கோதாவரி தீரம், அதே மாதிரி காலமோ பஞ்சபஞ்ச உஷக்காலம், காற்றாலும் மூணு மூன்றரை மணி இருக்கும். ஒரு பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய பரதனுடைய பெருமையை இன்னொரு பாகவதோத்தமனா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் சொல்றார். கேட்கறது சாட்சாத் சர்வேஸ்வரன் ராமன் கேட்கிறார். அது எப்படி இருந்திருக்கும், அந்த சன்னிவேஷம் எப்படி இருந்திருக்கும், அந்த பரதனை பத்தியே பேசி வேற பேச்சு பேசாதேனால் டைலூட் பண்ணிவிடாதே, லௌகிகமா ஒரு வார்த்தை கொண்டு வந்துடாதே. தாமேவ ஏவன்னு போட்டதுனால ஏவனா ஒந்தின்னு அர்த்தம். தாமேவேக்ஷ்மா குணாதஸ்ய பரதஸ்ய கதாங்குரு. ஒவ்வொரு பதத்தோடையும் இந்த ஏவ சப்தத்தை அன்வயம் பண்ணிருந்தா ரொம்ப விசேஷமான அர்த்தங்கள்லாம் துணிக்கும். தாமேவ இக்ஷ்வா குணாதஸ்ய பரதஸ்ய கதாங்குரு தாம் இக்ஷ்வாகுநாதஸ்ய ஏவ கதாங்குரு தாம் இக்ஷ்வாகுநாதஸ்ய கதாமேவ குரு தாம் இக்ஷ்வாகுநாதஸ்ய கதாம் குருவே வா. இப்படி ஒவ்வொரு பதத்துக்கும் ஏவ சேர்த்துக்கணும், சேர்த்துட்டா ரொம்ப விசேஷமான அர்த்தங்கள்லாம் துணிக்கும். அந்த பரதனை பற்றி மாத்திரம் பேசி இக்ஷ்வாகுநாதஸ்ய ஏவ கதாம் குரு, அந்த கதையை மாத்திரம் பேசி
வேற அதில் போய் கலப்பிடம் கொண்டு வந்துடாதே, சுத்தமாக பரதனுடைய பெருமை மாத்திரம் இருக்கும். அதை செய்யண்டே, நீ வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், பரதனை பற்றி சொல்லிகிட்டே இருந்தால் நான் கேட்டுட்டே இருப்பேன். தாமே வேக்ஷ்மா குணதஸ்ய பரதஸ்ய கதாங்குருஹு சம்ஸ்மராமி அஸ்ய வாக்கியானி. அவனுடைய பேச்செல்லாம் ஞாபகம் வருது. அது எப்படி இருக்கு, ஹிருத்யானி அமிர்த கல்பானி மனப்பிரக்லாதனானி சாஹ. மனசை ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், ஹிருதயத்திலேருந்து வந்த வார்த்தைகள், அமிர்தத்துக்கு துல்லியமாக இருக்கக்கூடிய வார்த்தைகள். சம்ஸ்மராமி அஸ்ய வாக்கியானி பிரியாணி மதுராணி ச ஹிருத்யானி அமிர்த கல்பானி மனப்பிரக்லாதனானி சஹா. அது ரொம்ப பிரியமாகவும் இருக்குது, மதுரமாகவும் இருக்குது. பிரியமாக இருக்கக்கூடிய விஷயம் மதுரமாக இருக்காது, மதுரமாக இருக்கிறது பிரியமாக இருக்காது. பரதனுடைய வாக்கானது ரெண்டும் சேர்ந்து இருக்கான். அது மாத்திரம் இல்லை, கதான்வகம் சமேஷ்யாமி பரதேன மகாத்மனா சத்ருக்னேன சவீரேன த்வயாச்ச ரகுநந்தனஹா. மறுபடியும் பரதனோட சத்ருக்னோட உன்னோட சேர்ந்து நாம் நாலு பேரும் சேர்ந்து எப்பப்பா இருக்க போகிறோம் தெரியலையே. நிச்சிதாபிகிமே புக்திஹி நிச்சிதாபிகிமே புத்திஹி வனவாசே திருடவிரதா பரதஸ்னேகசந்தப்தா பாதிஷி கிரியதே புனஹ தப்தா ஸ்னேக தப்தா சந்தப்தா ஸ்னேகசந்தப்தா பரதஸ்னேகசந்தப்தா பாதிஷி கிரியதே புனஹ. அப்பாவுக்கு நான் கொடுத்த வாக்கு, அப்பா சொன்ன வார்த்தையை சிரசால் தரித்து காட்டு கிளம்பி வந்தேன். கொஞ்சம் கூட அதில் சந்தேகமே இல்லை. எங்கள் அப்பாவும் கௌசல்யாதேவியும் பின்னாடி நடக்க முடியாமல் தேருக்கு பின்னாடி நடந்து வரும்போது அந்த சத்தியத்திலேருந்து விலகணுங்கிற எண்ணம் சொப்னத்தில் கூட வரலை. காட்டில் இருக்கக்கூடிய சமயத்தில் என்னுடைய அப்பா என்னுடைய பிரிவு தாங்க முடியாமல் புண்ணியலோகம் போய் சேர்ந்து விட்டார்னு பரதன் மூலமாக கேட்டு தெரிஞ்சின்ற பொழுது கூட அந்த சங்கல்பத்துக்கு எந்த விதமான ஒரு சந்தேகமும் வரல. பரதன் என் காலில் வந்து விழலான்னு நினைச்சுண்டு பத்தடி முன்னாடியே ஒரு பாறாங்கல் மேலே தூப்பின கையோடு விழுந்தபோது கூட மனசில் இருக்கக்கூடிய சங்கல்பத்துக்கு சந்தேகம் வரல. எத்தனையோ விதமாக பரதன் பிரார்த்திச்சு கெஞ்சி நான் காலில் விழுந்து திரும்பி அயோத்திக்கு வரணும்னு அப்போ கூட என் சங்கல்பத்தில் எந்த விதமான குறையும் வரல. ஆனால் நான் இந்த சங்கல்பத்தை பிதிர்வாக்கி பரிபாலனம் பண்ணுங்கிற சங்கல்பத்தை மேற்கொண்டு இங்கே காட்டில் வனவாசத்தை அனுஷ்டானம் பண்ணுறதுனால எனக்கு வந்த அத்தனை சிரமங்களையும் என் குழந்தை பரதன் காரணம் இல்லாமல் நந்தி கிராமத்தில் அனுபவிச்சுருக்கான்னு ஒன் வாக்கால இந்த பிராம்ம முகூர்த்தத்தை கேட்ட உடனே என் சத்தியம் போனாலும் பரவாயில்லை, என் பரதனுக்கு கஷ்டப்படப்படாதுன்னு தோணுறது, என்னுடைய மனசானது சீக்கிரமா அயோத்திக்கு போகணும் துடிக்கிறது. நிச்சிதாபிகிமே புத்திஹி வனவாசே திருடவிரதா பரதஸ்னேக சந்தப்தா பாலிஷி கிரியதே புனஹ. ஒரு பாக்கெட்டில் இருக்கக்கூடிய கெட்டியாக இருக்கக்கூடிய வெண்ணையாட்டமா பகவானுடைய மனசு உருகாமல் அப்படியே இருக்கு. நெருப்பு பட்டு விட்டுனா என்னாகும், உருகி நெய்யாதனே ஓடுமோனோ. பரதனுடைய பிரியங்கிற ஒரு நெருப்பப்பட்ட உடனே உருகி அயோத்தியை நோக்கி ஓட ஆரம்பிச்சுடுச்சு. பரதஸ்னேக சந்தப்தா, இந்த தப்தங்கிற சப்தம் இருக்கிறதுனால இந்த அர்த்தம் சொன்னேன். தப்தங்கிற தாதுக்கே உஷ்ணப்படுத்துறதுன்னு அர்த்தம். அடுப்புடைய உஷ்ணம் நெருப்புடைய உஷ்ணப்பட்ட உடனே வெண்ணையாக இருக்கிறது இழுச்சிட்டு இருக்கக்கூடிய வெண்ணெய் நெய்யா உருகலையா, அந்த மாதிரி பரதனுடைய ஸ்நேகம் என்ற உஷ்ணம் பட்டு என்னுடைய மனசு உருகி போயிடுச்சுங்கிறாள். பரதஸ்னேக சந்தப்தா பாஹாலிஷி கிரியதே புனக. இப்படி ரொம்ப பலவாறு புலம்பினாளாம் சுவாமி பரதனுடைய ஒரு தியாகத்தை பற்றி நினைச்சு நினைச்சு சுவாமி இத்தேவம் விதபந்தி நம் என்ன பண்ணாலும் இப்படி பலவாறு புலங்கி நேர லக்ஷ்மணனும் சீதையும் சமாதானம் பண்ணி சுவாமியை கோதாவரிக்கு அழைச்சின்னு போனாலாம். சக்கரேபிஷேகம் குஸ்தகுஜசகார்கா. அங்கே போய் கோதாவரியில் போய் ஸ்நானம் பண்ண இத்தேவம் விரபந்தீனம் நேர கோதாவரிக்கு அழைச்சு போய் ஸ்நானம் பண்ணி வச்சாள். ஸ்நானம் பண்ணி தற்பயித்வா சரிதைஹி தே பித்ருந்தைவதானபிஹி ஸ்துவந்தி ஸ்மோதிதம் சூரியம் தேவதாஶ்ச சமாகிதாஹ. ஸ்நானம் பண்ணி ஸ்நானத்துக்கு அங்கமாக தேவரிஷி பிதர்ப்பணம் பிரம்மஜ்யத்தில் இருக்கிற மாதிரி பண்ண சொல்லியிருக்க.
அந்த ஸ்நானத்துக்கு அங்கமான தேவரிஷி பிந்து தர்ப்பணத்தை பண்ணாங்கிறதுக்காக தான் தர்ப்பயித்வா அத்த சரிதேகி தேஹே பித்ரு தெய்வதான்யபிகி ஸ்துவந்தி ஸ்மோதிதம் சூரியம். அப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணி உதய காலத்தை உதிக்கக்கூடிய சூரியன் உபஸ்தானத்தால் ஆராதிச்சாளாம். ஸ்துவந்தி ஸ்மோதிதம் சூரியம் தேவதாஷ்ச சமாஹிதாஹ. தேவதைகளெல்லாம் ஒருமுகப்பட்ட மனசோடு இருந்து ஸ்தோத்திரம் பண்ணாள். அனுஷ்டானம் பிராரகாலத்தை செய்ய வேண்டிய அனுஷ்டானத்தை முடிச்சுங்க. ருத்ராபிஷேகா சரதாஜராமஹா சீதா த்விதீயா சகலக்ஷ்மணேன ருத்ராபிஷேகோ கிரிராஜபுத்ரியா ருத்ரஸ்நந்தி பகவான் இவேஷஹ. இப்படி 16வது சர்க்கம் ஆரண்யகாண்டத்தில் முடிகிறது. திரும்பி ஸ்நானத்தை முடிச்சுட்டு வந்த பிரபு எப்படி இருந்தால் நாள் சாட்சாத் பார்வதியோடு நந்திகேஸ்வரோடு சேர்ந்து பிரகாசிக்கக்கூடிய பரமேஸ்வரனை போல இருந்தால் நாள் கிருதாபிஷேகா கிரிதா ஜபுத்ரியா ருத்ரஸ்நந்தி பகவான் இவேஷா. இங்கே ஏன் பரமேஸ்வரனை போல திருஷ்டாந்தம் கொடுத்தாளுங்கிறதுக்கு பாலகாண்டம் முடிகிற போதே 10 நாள் முன்னாடி சொல்லிவிட்டேன். அங்கே விஷ்ணுவை போல லக்ஷ்மியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விஷ்ணுவை போல சீதா சமேதனான ராமன் இருந்தார்னு பாலகாண்டம் முடிகிறது. இங்கே பரமேஸ்வரன் பார்வதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை போல விஷ்ணுவுக்கு பத்தியை விட்டு பிரிஞ்சு பழக்கம் கிடையாது. அதனால் பாலகாண்டத்துடைய பூர்த்தியில் சீதையோடு சேர்ந்துனானே இருக்க அதனால் அந்த திருஷ்டாந்தம் சொன்னார். இங்கே அடுத்த சர்க்கத்தில் பகவான் சீதையை விட்டு பிரியறதுக்கு விதை விதைக்க போகிறது 14வது சர்க்கத்தில் அரண்ய காண்டத்தில். அதனால் பகவான் பரமேஸ்வரனுக்கு தான் பத்னியை விட்டு பிரிஞ்சு அனுபவம். அதனால் பரமேஸ்வரனை போல இருந்தால் லக்ஷ்மணன் நந்திகேஸ்வரரை போல அந்த சீதையானவள் பார்வதிக்கு போல கிருதாபிஷேகா சரதாஜராமஹா சீதா த்விதீயா சக லக்ஷ்மணேன கிருதாபிஷேகோ கிரிராஜபுத்ரியா ருத்ரஸ்நந்தி பகவான் இவேஷா. வாழ்க்கையில் சுகமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் நிலச்சி நிற்கிறது இல்லை. ஒரு சமயத்தில் சுகம் வரும், கொஞ்ச நாய் கழித்து மறுபடியும் துக்கம் வரும், துக்கம் மறுபடியும் சுகமாக மாறும். ஒரே மாதிரி சுகமும் நிலச்சி நிற்கிறது இல்லை, துக்கமும் நிலச்சி நிற்கிறது இல்லை. அதனால தான் கீதையில் சொன்னால் ஆகமாபாயினகா அனித்யாக தான் ஸ்திதிக்ஷஸ்வபாரதா வந்துட்டுருக்கும் போயின்னு இருக்கும் அதை பொறுத்துக்கும் விட்டாள் அர்ஜுனன்ட்ட. சுகம் துக்கம் ரெண்டும் கலந்து வரும், ரொம்ப சௌக்கியமாக இருக்காள். இந்த தனு மாதத்தில் பகவான் ஆராதனை பண்ணிட்டு பரதனுடைய ஸ்மரணத்தோடு ரொம்ப சௌக்கியமாக இருக்காள்னு 16வது சர்க்கத்தில் சொன்னாள். அடுத்த சர்க்கத்திலேயே துக்கத்துக்கு காரணமான சூர்பனக வரப்போகிற டால்ஸ்டாய் ஒரு இடத்துல எழுதின, லைஃப் இஸ் லைக் எ வீல் டேக்ஸ் 1 to the top அண்ட் புட்ஸ் அனதர் டு தி பாட்டம்னு எழுதின. வித் அப்பாலஜிஸ் டு டால்ஸ்டாய் வி மே பர்ஹாப்ஸ் ரீஃப்ரேஸ் இட் as we see later. Life is like a wheel. It takes one to the top and puts the same man to the bottom at a different point of time. யாருமே வசந்த உச்சாணியிலையும் இருக்கிறது இல்லை, ஒரேடியாக கீழே அடிபிடிஞ்சே இருக்கிறது இல்லை, மேலும் கீழும் போயிட்டு வந்து தான் இருக்குது மனுஷனுடைய வாழ்க்கை. இப்படி சுவாமி சௌக்கியமாக இந்த பஞ்சபட்டி தீரத்தில் கோதாவரி தீரத்தில் பஞ்சபட்டியில் இருக்கிற பொழுது ரொம்ப சௌக்கியமாக இருந்தாருங்கிறதுக்காக பட்சத்திரி பரிரமசி புறா பஞ்சவட்டியாம் வதூட்டியா. அங்கே ஒரு அம்மா வந்தாளாம். தம் தேசம் ராட்சசி காச்சிது ஆஹா ஜகாம எதிர்ச்சையா. 3 எதிர்ச்சியா ரொம்ப முக்கியம்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன். ரிஷசிங்கர் வந்தது, அதே மாதிரி மந்தர கைகேயுடைய அந்தப்புறத்தில் ஏறினது, இது 3வது இடம் ஆரண்ய காண்டத்தை சூர்பணிக்கக்கூடிய ஆகமனம். எதிர்ச்சையாக ஒரு விஷயம் நடந்தால் அது பகவத் சங்கல்பத்தால் நடக்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். சந்தேஷம் ராட்சசி காச்சிது சூர்பனுக்கு மாத்திரம் வரலனா இன்னொரு 1.5 மணி நேரத்தில் பட்டாபிஷம் சொல்லி இன்றைக்கே ராமாயணத்தை முடிக்க வேண்டியதுதான். ஏன்னா 13 வருஷம் முடிஞ்சுட்டு இன்னும் 1 வருஷம் தானே, அதுக்கு ஏதாவது ஒரு 2 ஸ்லோகம் சொல்லுவார். திரும்பி போனார் அங்கே பட்டாபிஷேக சர்க்கத்துக்கு முன்னாடி ஒரு சர்க்கம் வேணால் பரதனுடைய சமாகமத்தை சொல்லிவிட்டு அப்புறம் பட்டாபிஷம் சொல்ல வேண்டியது தானே. ஆனால் இன்னும் எத்தனையோ 100க்கணக்கான சர்க்கங்கள் தொடர்ந்து நடக்க போகிறதுக்காக இவ்வளவுக்கும் காரணம் முக்கியமான ஆணிவேதா இருக்கக்கூடிய சூர்பனக வந்து சேர்ந்தார். சாது அவ யாரு, ராவணனுடைய சகோதரியம் பகினி அவள். சந்தேஷம் ராட்சசி காச்சிது அஜகாம எதிர்ச்சகா. கந்தர்வராஜனை போல உட்கார்ந்து நிற்கக்கூடிய ராமனை பார்த்தாள். பார்த்து
ராட்சசி திருதசேஸ்வரம், தேவர்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய இந்திரனை போல பார்த்து ஒரு வியாமோகத்தை அடைஞ்சுட்டாராம். சாதுஷூர்பணகான தசக்ரீவஸ்ய ரக்ஷசா பகினீராமமாசாத்யே ததர்ஷ த்ரிதசோபமம். இவா ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லை. இதை ஒரு மூணு ஸ்லோகங்களில் வால்மீகி ரொம்ப அழகாக ஹைலைட் பண்ணார். இவ சுவாமி எப்படி இருக்க, எப்போதுமே நல்லதை சொல்லணும் முதல்ல. அதனால் ராமனை முதல்ல சொன்னாள் சுமுகம். அவள் எப்படி இருக்காள்னாள், சுமுகம்னா என்னன்னு தெரியாது, எப்போ பார்த்தாலும் எள்ளும் கொண்டு ஒடிச்சுட்டு இருக்கு முகத்தில். சுமுகம் துர்முகி ராமம் விருத்த மத்யம் மகோதரி விஷாலாட்சம் விரூபாட்சி சுகேஷம் தாமிரமூர்தஜா. சுமுகம் துர்முகி ராமம் விருத்த மத்யம். சுவாமிக்கு வயதே தெரியலையாம், ரொம்ப சும்மா இருக்க. சுவாமிக்கு 37 வயசு ஆயிடுச்சு. இப்போ 13 வருஷம் ஆயிடுச்சு உங்க காட்டுக்கு வந்து. 24 முடிஞ்சு 25 ஆரம்பித்த போது காட்டுக்கு வந்தார். 37 வயசு ஆயிடுச்சு. நாட் ஒன் எக்ஸ்ட்ரா ஒன்ஸ் அ ஃபேட் விருத்த மத்தியம். அவளுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பானையை கடத்தை கொண்டு வயத்தில் சாச்ச மாதிரி இருக்காம். மகோதரி விஷாலாட்சம் விரூபாட்சி. சுவாமியுடைய கண்கள் இயற்கையாக விரிஞ்சு காது பிரியந்தும் தாமரையை போல ரொம்ப அழகாக இருக்குது. இவ கிழக்க பார்த்தா மேற்க பார்க்கறது கண்ணு, ஒன்றரை கண்ணுன்னு சொல்கிறாளோனும் அந்த மாதிரி ஏதோ இருக்குது. விஷாலாட்சம் விரூபாட்சி சுகேஷம் தாமிரமூர்தஜா. சுவாமியுடைய கேசங்கள்லாம் இயற்கையாகவே சுருண்டு காக்கபக்ஷ தரனாக இருக்கான் சுவாமி. நேர் எதிர்ப்பதமாக இந்த சூர்பணிகையானவள் அவள் தாமிரமூர்தஜா. முள்ளம்மன்றிக்கு கோபம் வந்து கொடுத்துனா தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தன் சரீரத்திலேருந்து அப்படியே முள்ளா முள்ளா வெளியில் தெரிக்கும்படியாக பண்ணுன்னு சொல்லுவாள். முள்ளம்மன்றிய சரீரம் முழுக்க முள் ரெடியாக இருந்து கொடுத்துனாக்கே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கேசம் ஒன்று கூட படியலை, அப்படியே நிமிர்ந்து நிற்கிறது. தாமிரமூர்தஜா பிரீதி ரூபம் விரூபாசா சுஸ்வரம் பைரவஸ்வனா. பகவான் ரொம்ப பிரியமான ரூபம் கொண்டவர். அவளோ விரூப ஒரு அழகு கூட சொல்ல முடியல. பகவானுடைய கண்டம் ரொம்ப மதுரமாக இருக்குது, ரொம்ப இப்படி குயில் பூவுற மாதிரி இருக்கும், ரொம்ப மதுரமான கண்டமாக இருக்கும். அவளுடைய கண்டமும் ராத்திரி 2 மணிக்கு எங்கேயாவது ஜனசஞ்சாரம் இல்லாத ரோடில் தெருவில் இருக்கக்கூடிய நாய் சத்தம் போட்டுட்டே போகும். ஒரு நாய் பாக்கி 10 நாய் தொடச்சின்னு போகும். அப்படி நாய் சத்தம் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. பைரவஸ்வனகா தருணம் தாருணா விருத்தா தட்சிணம் வா மபாஷினி. சுவாமியும் நல்ல யௌவனத்தில் இருக்க, இதுக்கு நேர் எதிர்ப்பதமாக இவர் ரொம்ப கிழவியாக இருக்கா. கிழவியாக இருந்தால் கூட பரவாயில்லை. சம் பீப்புள் க்ரோ ஓல்டு வெரி கிரேஸ்ஃபுலி. அந்த மாதிரி கிரேஸாவது இருக்கோனால் கிரேஸ் இல்லை, ரொம்ப பார்க்கவே முடியாத சகிக்க முடியாத ஒரு வார்த்தக்கியமாக தாருணா விருத்தா. பார்க்கறதுக்கு ரொம்ப கன்றாவியாக இருக்கக்கூடிய விருத்தேன்னு விட்டாள், அழகான விருத்தேன்னு சொல்ல. தருணம் தாருணா விருத்தா தட்சிணம் வாமபாஷினிகி. சுவாமிக்கு நேர்மையாகவே பேசி பழக்கம். கபட்டம்னா என்னன்னு தெரியாது. இவளுக்கு நேர்மைனா என்னன்னு தெரியாது. வாமபாஷினிகி. அது மாத்திரம் இல்லை, பிரீத்தி ரூபம் விரூபாசா சுஸ்வரம் பைரவஸ்வனா தருணம் தாருணா விருத்தா தட்சிணம் வாமபாஷினி நியாய விருத்தம் சுதுர்வத்தா பிரியம் அப்பிரிய தர்சனா. நியாயமான மார்க்கத்தை தவிர அதுலேருந்து ஒரு மில்லிமீட்டர் கூட விலக தெரியாது சுவாமிக்கு. இவளுக்கு தப்பான மார்க்கம்தான் தெரியுமாம். சுதுர்வத்தா பிரியம் அப்பிரிய தர்சனா. பகவான் ரொம்ப பிரியமானவன், எல்லாருக்கும் பிரியமான பிரபு. இவளை பார்த்தாலே ஏண்டா பார்க்குறோம், கண் இல்லாமல் பகவான் படைச்சிருக்கப்படாதான்னு தோணுமாம். அப்பிரிய தர்சனா. அவள் ரொம்ப கோரமான ரூபம், அவள் பேரை பார்த்தாலே தெரியும். சூர்பணக்கா, சூர்பம் சூர்பம்னா முரம். இந்த காலத்து தலைமுறைக்கு முரம்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணோம். நம்ம அம்மா காலம் படிக்கிறதும் அது ரெகுலர் நியூஸில் இருந்தது. இப்படி மத்தியான வேளையில் காலத்தை போக்கப்படாது, வறுமையில் போக்கப்படாதுன்னு இதோ நெல் அரிசி கோதுமை இதெல்லாம் புடப்பா முரத்தில் வச்சுட்டு புடப்பா. அந்த முரம் மாதிரி ஒவ்வொரு நகமும் இருக்கிறதுனால தான் அவளுக்கு சூர்பணக்கான்னு பேர். ரொம்ப அப்பிரிய தர்சனம். ஷரீரஜ சமாவிருத்தா ஷரீரஜ சமாவிஷ்டா. மன்மதனுடைய பானத்துக்கு வசப்பட்டு விட்டாலாம் ராமனை பார்த்த உடனே. ஷரீரஜ சமாவிஷ்டா. உடனே சுவாமியை அணுகி, நீங்கள் யாரு இப்படி காட்டில் வந்திருக்கேளே, தனியாக வந்திருக்கேளே, நீங்கள் யாரு
அப்படின்னு கேட்டாள். சுவாமிக்கு யதார்த்தமாக பேசிதான் பழக்கம், கபடமாக பேசியே பழக்கம் இல்லை. இப்படி கோரமான ரூபத்தோடு வராளே இவளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அதெல்லாம் யோஜனம் இல்லை. கம்பர் என்ன பண்ணிவிட்டார், பகவான் விவாகம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தோடு அணுகிறாள் சூர்பனக. என்னதான் சாதாரணமான பெண்ணாக இருந்தால் கூட கல்யாணத்துக்கு முன்பாக வரான்னு சொன்னாக்கா அலங்காரம் பண்ணி வைப்பாளோன்னோ, அந்த மாதிரி இவள் கல்யாணத்தை ப்ரப்போஸ் பண்ணிட்டு வரக்கூடியவள் கோரமான ரூபத்தோடு வந்தாள்னு சொல்கிறதுக்கு மனசு வரல கம்பருக்கு. பஞ்சு ஒளிர் மிஞ்சு குளிர் பல்லவமனுங்க செஞ்சவிய கஞ்ச நிமிர்ஷீரடியாகி அஞ்சொழிலம் மஞ்சகென அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்த ஒரு நச்சு கொடி விஷக்குடிய போல நஞ்சமென வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். வஞ்சனையோட ரூபத்தை மாத்தின்னு வந்திருக்காள். ரொம்ப திவ்யமான அழகா இருக்கக்கூடிய ரூபம். பேரும் அதுக்கு இது வந்து அப்புறம் சூப்பனுக்கான கேட்டாலே பேரை பயமா இருக்கு. காமவல்லி இன்னும் கன்னி என்பாள் அப்படின்னு கம்பனுடைய வாக்கு. காமவல்லி மிஸ் காமவல்லின்னு பேர் சொல்லிட்டு வந்தாளா. நீங்கள் யாருன்னு கேட்ட உடனே ருஜுபுத்தி தயா சர்வம் ஆஹக்யாதுமுபசக்கிரமே அனுதம் நகிராமஸ்ய கதாச்சிதபி சம்மதம் விசேஷேன ஆசிரமஸ்திரஸ்ய சமீபே ஸ்திரீஜனஸ்யஜ. பொய் சொல்கிறது என்றைக்குமே பகவானுக்கு பிடிக்காது. அது ஒரு ஆசிரமத்தில் துறவியை போல இருக்கிற போது ஒரு ஸ்திரீடத்தில் போய் பொய் சொல்லுவாளா. தசரத குமாரர்கள் நாங்கள் ராமன் லக்ஷ்மணன் பேர், என்னுடைய பத்னி இவள் சீதை, இப்படிகள் தான் சொன்ன உடனே தான் யாருன்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாள். ராவணோ நாம ராட்சசேஸ்வரஹா. இங்கே கேள்விப்பட்டிருக்கலாம் ராவணன்னு, அவர் ரொம்ப மகாபலிஷ்டர். புலஸ்தியருடைய பரம்பரையில் வந்தவர் பௌலஸ்தியர். அந்த ராவணன் எனக்கு மூத்த பிராதா. இன்னொரு பிராதா இருக்காள் பிரவிருத்த நித்தஷ்சசதா கும்பகர்ணோ மகாபலஹா விபீஷணஸ்து தர்மாத்மா நதுராட்சசேஷ்டிதா. இந்த கும்பகர்ணன் நடுவில் இருக்கக்கூடாத ரொம்ப நாள் தூங்கிட்டே இருப்பார் பிரவிருத்த நித்ரஹா. விபீஷணன் தவறி போய் எங்கள் குடும்பத்தில் பிறந்தவர் கடைசி பிராதா. அவர் ரொம்ப தர்மாத்மா. சூர்பனக வாக்கால் அப்படி தான் சொல்கிறார், விபீஷணன் தர்மாத்மா. இவா மூணு பேருக்கும் பகினியாக தோன்றவள் தான். இன்னும் சில பிராதாக்கள்லாம் இங்கே கரதூஷணாதிகள் தான் ஜனஸ்தானத்தில் இருக்கா. சிராய பவமே பர்த்தா சீதையா கிங் கரிஷ்யசி விகிருத்தாச்ச விரூபாச்ச நகீயம் சதிருஷீதவா. எனக்கு நீங்கள் பர்த்தாவாக இருந்துவிட்டேன்னா உங்களுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் பொருத்தம். இந்த சீதையை வச்சு என்ன செய்ய போகிறேன், ரூபமும் அழகாக இல்லை, இவளை வச்சு என்ன செய்ய போகிறேன். சுவாமி பார்த்தா 13 வருஷம் காட்டில் இருந்தாச்சு, ரிஷிகள் மத்தியில் தபஸ் ஜபம் நமஸ்காரம் இப்படியே காலத்து போக்கியாச்சு, கொஞ்சம் தமாஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நினச்சிண்டு. அதனால தான் ராமகதாமிரதத்தில் நவரசங்களை சொல்லக்கூடிய ஸ்லோகத்தில் ஹாஸ்யம் சூர்பனகா முகேன, சூர்பனையோட முகத்தில் தான் ஹாஸ்யம் அப்படின்ன. இந்த சூர்பனைகிட்ட கொஞ்சம் விளையாடணும்னு தோணித்து போல் இருக்கு. உடனே அம்மா கிருததாரோஸ்மி பவதி பாஹர்யேயம் தயிதா மமா சொத்விதானாம் துனாரி நாம் சுதுக்கா சசபத்னதா. நான் ஏற்கனவே விவாகமானவன், இங்கே பக்கத்தில் இருக்காளே சீதே, அவளுடைய தர்மபத்னி என்னுடைய தர்மபத்னி. சரி, அவள் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நான் ரெண்டாவது பத்னியாக ரெண்டாம் தாரமாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்ன மாதிரி உத்தம ஸ்திரீகளுக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு சக்கரத்தில் இருக்கிறோம், அவளோடு சேர்ந்து வாழறது சரியில்லை, வேற ஒருத்தரோட சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. தொத்விதானாம் துனாதி நாம் சுதுக்கா சசபத்னதா. உனக்கு விவாகம் ஆகணும் அவ்வளவுதானே, நல்ல வரனா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த பாரு, இந்த பக்கத்தில் இருக்கானே இவன் வந்து லக்ஷ்மணன் பேர், ஷீலவான் பிரியதர்ஷனா. என்னுடைய தம்பி லக்ஷ்மணன் பேர். அபூர்வி பார்யாச்சார்த்தி தருண பிரியதர்ஷனா ஸ்ரீமான் அகிருததாரஸ்ச லக்ஷ்மணோ நாம வீரியவான். ஸ்ரீமான் லக்ஷ்மணன் பேர் கொண்ட மகாவீரன், ரொம்ப யுவாவாக இருக்கான். உன்னுடைய ரூபத்துக்கு தகுந்த மேட்ச் அவன்தான் இருப்பான். இந்த அகிருததாரகாங்கிறது ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் வேடாக இருக்குது. அகிருததாரகனா கல்யாணமாகாதவன் நேர் அர்த்தம். சுவாமிக்கு லக்ஷ்மணனுக்கும் ஒரே மண்டபத்தில் ஒரே இடத்துல ஒரே முகூர்த்தரெல்லாம் விவாகமாயிருக்கு. அப்போ அகிருததாரகான்னு சொல்லலாமோ? அதுக்கு
கோவிந்தராஜர் வியாக்கியானம் பண்ணும்போது அசக கிருத்ததாரகா நகிராமோ மித்யாபுரூதே பரிகாச கதாஸ்வபின்னு வியாக்கியானம். என் ராமன் விளையாட்டுக்காக கூட போய் சொல்ல மாட்டான், கல்யாணம் ஆயிடுத்து ஆனால் பத்னியை கூட அழைச்சின்னு வரல அப்படின்னு அகிருததாரகாங்கிறதுக்கு அசக கிருத்ததாரகா அப்படின்னு அர்த்தம் பண்ணாள். நீ அவன் அணுகினா உனக்கு தகுந்த ஒரு பர்த்தா கிடைக்கலாம். இவன் என்ன பண்ணா உடனே லக்ஷ்மண்ட்டு போனாள். பரிகாசா விச்சக்ஷணான்னார் வால்மீகி. பரிகாசம் பண்ணுற அண்ணா தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து பரிகாசம் பண்ணுறான்னு தெரிஞ்சிக்க தெரியல. விளையாட்டாக சொன்ன விஷயத்த ரொம்ப முக்கியமான காரியமாக இருந்துன்னு லக்ஷ்மண்ட்டு போனாள். லக்ஷ்மண் சொன்னார், நான் ஏதோ அவருக்கு வந்த இடத்துல வேஸ்ட் தோச்சு போடுறதுக்காக வந்திருக்கேன். அவர் பிரியத்தாலே எனக்கு தம்பின்னு சொல்கிறேன். நானே அவருக்கு தாசன், அவருக்கு வேஸ்ட் தோச்சு போட்டுருக்கேன். நீ எனக்கு வாழ்க்கைப்பட்டால் என் வேஷ்டியும் நீ தோச்சு போட முடியாது இருக்கும். இது உனக்கே உகந்ததா படுறதா? கதம் தாசஸ்யமே தாசி பாஹர்யா பவிதுமர்கதி. அவர் அப்படிதான் சொல்லுவார். நீ ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக கொஞ்சம் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணேன்னா கொஞ்சம் விவாகம் பண்ணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு திருப்பி நினச்சார் லக்ஷ்மண்டேந்து ராமன். ராமன்டேந்து லக்ஷ்மன் இப்படி வரபோது அவன் என்ன பண்ணிவிட்டா, சீதை இருக்கிறதுனால தானே என்னை விவாகம் பண்ணிக்கிறது தயங்குறேன், சீதையை நான் இப்போவே கபரீகரணம் பண்ணுறேன், என்னை விவாகம் பண்ணிக்கவனு ஆரம்பித்தார். பார்த்தார் சுவாமி, இரண்டா பெரிய வம்பா பிடித்து விளையாட்டில் ஆரம்பித்து வனையாக போய் முடியும் போல் இருக்கே. இந்த பழமொழி கூட சூர்ப்பனகையுடைய சம்பவத்திலேருந்து தான் வந்திருக்குமோ நாம் அனுமானம் பண்ணும்படியாக இருக்கு. குரைகி அனார்யைகி சௌமித்ரே பரிகாச கதஞ்சன இமாம் விரூபாம் அசதீம் கராதாம் நிர்ணதோதரீம் ராஹக்ஷசீம் புருஷவியாக்ர விரூபயிதுமர்ஹசி. இந்த அசத்திகிட்ட என்னடா விளையாட்டு வச்சிருக்கு, இவள் தான் ஆரம்பிச்சிருக்கா விளையாட்டை, லக்ஷ்மணனை பார்த்து கேட்குறா என்னடா விளையாட்டு வச்சிருக்கு, இவ்வளோ விரூபகரணம் பண்ணுன்னா. லக்ஷ்மணனுக்கு பரம சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு உத்தரவு சுவாமி போட மாட்டாரான்னு இத்தனை வருஷமாக காத்திருந்தப்பில் இன்னைக்கு தான் லக்ஷ்மணனுடைய மனோரதம் நிறைவி இருக்கு. உடனே இத்யுக்தா லக்ஷ்மணஸ்தஸ்யாஹ குத்தோ ராமஸ்ய பஷ்யதஹ உத்ருத்ய கட்கம் சிச்சேத கர்ணநாசம் மகாபலஹா. லக்ஷ்மணன் இடுப்பில் இருக்கக்கூடிய வாழை உருவினால் சுவாமி பார்த்துட்டே இருக்கிறது சூர்பனையுடைய மூக்கையும் காரியையும் வெட்டி தள்ளிவிட்டார். அப்படியே ரத்தம் கொட்டின்னு இருக்கு, அழுதுண்டே கரண்ட்டை போகிறாள் சூர்பனகை. சுவாமியே செய்யப்படாதா, ஏன் லக்ஷ்மணனை கூப்பிட்டு அங்க விரூபகரணம் பண்ணும்படியா செய்தாளுங்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்றும் சுவாமி நினைச்சார் போட்டிருக்கு. நாம் ஏற்கனவே நம்முடைய இன்னிங்ஸை ஓப்பன் பண்ணக்கூடிய சமயத்தில் தாடகாவதத்தோடு ஆரம்பித்தோம். லக்ஷ்மணனும் ஒரு ஸ்திரீயை விரூபகரணம் பண்ணி லெட் இம் ஆல்சோ ஷேர் தி ஹானர்ஸ் அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ தெரியாது. ரெண்டாவது ஒரு காரணம், ரொம்ப நாள் முன்னாடி திருப்புகழ் வியாக்கியானத்தில் ஒரு புஸ்தகத்தில் படித்தேன். ஒரு ராஜா சங்கச்சூடன்னு பேர். அவருக்கு ஒரு புள்ள சத்யவிரதன்னு ஒரு புள்ள. இந்த சத்யவிரதன் என்ற புள்ள ஆனந்த குருன்னு ஒரு குருவோட ஆசிரமத்தில் போய் வித்யாபியாசம் பண்ணியிருந்தார். இந்த ஆனந்த குருவுக்கு சுமுகி அப்படின்னு ஒரு பெண் இருந்தார். இந்த சத்யவிரதனுடைய உயர்ந்த குணங்களையும் பண்பையும் மேதாவதாசத்தையும் நல்ல அழகு இதெல்லாம் பார்த்து இவனை விவாகம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் அவளுக்கு வந்துடுச்சு. இவனை போய் அணுகினாள். இவர் சொன்னார், நீ குரு புத்திரி, குருனா அப்பா மாதிரி, அப்பாவுடைய பொண்ணுனா உனக்கு என்ன உறவு, சகோதரி தானே, அதனால உன்னை நான் சகோதரியாக தான் பார்க்க முடியும், ஒரு நாளும் இந்த ஜென்மாவில் நான் உன்னை பத்னியாக நினைக்க முடியாதுன்னு சொல்லி தர்மத்தை சொல்லிவிட்டார். சரி, வேற யாராவது பிள்ளை விவாகம் முடிக்கப்படாதா, தன்னுடைய எண்ணமானது இப்படி தடைபட்டு போயிடுத்துங்கிறதுல அவளுக்கு ரொம்ப மனசில் உள்ளூர ஒரு பெரிய ஏக்கம் இருந்தது. ஒரு நாளைக்கு இவர் பாடம் பிடிச்சுட்டு இருக்கிற போது பாடத்தில் ஏதோ சந்தேகம் வந்தது, குரு இடத்துல போய் கேட்கணும்னு குரு இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு போனாள். அங்கே குரு இல்லை, குருவுடைய புத்திரி மாத்திரம் இருந்தால் ராத்திரி 10 மணி இருக்கும். தனியில் தனிமையில் வந்திருக்கார் தெரிஞ்ச உடனே ஏற்கனவே தன்னுடைய ஆசைக்கு உடன்படாத இந்த சத்யவர்தனை அபாண்டமாக ஒரு பழியை கிளப்பி இவருடைய பேரை கெடுத்துடணும்னு திட்டமிட்டு ஒரே சத்தம் போட்டு அலறி தன்னை கெடுத்துட்டானி வந்து ஒரு பொருளையை கிளப்பி விட்டுட்டாள் சுமுக்கி. இது ராஜாவுக்கு போச்சு. அந்த காலத்து ராஜா யோஜனையே பண்ணல, ஏன் என்ன பண்ணேன்னு ஒரு வார்த்தை, வாட் ஆர் யூ காட் டு சே இன் யுவர் டிஃபென்ஸ் அப்படின்னு சாதாரணமாக கேட்பாளோனோ அந்த மாதிரி தன் பிள்ளைய கேட்குற. உடனே சம்மரி பனிஷ்மெண்ட், இமீடியட் எக்ஸிக்யூஷன் ஆஃப் த பனிஷ்மெண்ட். நேராக ஒரு பாலவனத்தில் எங்கேயோ ஜனசஞ்சாரம் இல்லாத ஒரு காட்டில் போய் பல வருஷங்கள் இருக்கும்படியாக தண்டனை கொடுத்து அனுப்பிச்சுட்டேன்.
ரொம்ப வருத்தப்பட்டார் சத்தியவிரதன். நான் சொப்னத்தில் கூட அவள்கிட்ட தப்பான ஒரு எண்ணம் நினைச்சது கிடையாது, அவளை வாஸ்தவமாகவே சகோதரியாக தான் நினைச்சேன். இப்படி அபாண்டத்தை ஏற்படுத்தி என்னுடைய சாரித்திரத்துக்கு கலங்கம் ஏற்படுத்திவிட்டாலே இது ஏன்னு கேட்கறதுக்கு யாரும் கிடையாது கிடையாதா அப்படின்னு புலம்புற பொழுது, பூமிக்கு அடியில் பூமியை தாங்கின்று இருக்கக்கூடிய ஆதிசேஷன் இந்த புலம்பலை தாங்க முடியாமல் பூமியை பிளந்துண்டு ஆதிசேஷன் வந்து, நான் உனக்கு நான் நீதி கொடுக்க போகிறேன், நீ அவள் சகோதரின்னு சொல்லிவிட்டு அடுத்த ஜென்மாலையும் உனக்கு சகோதரியாக தான் இருப்பள், நானே அவளுக்கு தகுந்த தண்டனையை அடுத்த ஜென்மாவில் கொடுக்குறேன்னு ஆதிசேஷன் சொல்லிவிட்டார். இந்த சுமுகி தான் சூர்பனகையாக வந்தால், சத்தியவிரதங்கிற அந்த ராஜகுமாரன் தான் விபீஷணனாக வந்தால், இங்கே ஆதிசேஷனாக இருந்தவர் தான் லக்ஷ்மணனாக வந்திருக்க, தகுந்த தண்டனை கொடுக்குறேன்னு ஏற்கனவே சொன்ன அந்த வாக்கை ரட்சிக்கிறதுக்காக இங்கே லக்ஷ்மணன் கையால் அங்க விரூபகரணம் சூர்பனகைக்கு. இது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வியாக்கியானத்தில் போட்டிருக்கா, ராமாயண வியாக்கியானத்தில் இல்லை திருப்புகழ் வியாக்கியானத்தில் போட்டிருக்கா. இந்த மாதிரி லக்ஷ்மணன் கையால் அவளுக்கு அங்கோ விரூபகரணம் இருக்கணுங்கிறதுனால நீ இவளை கவனிச்சுக்கோன்னு விட்டாள் சுவாமி, உடனே வாழை உருவி மூக்கையும் காதையும் வெட்டி விட்டாள். நேராக அங்கேருந்து ஓடினாள், கரண்ட்டை ஓடினாள். கரண் அங்கேருந்து யார் இது, கிருஷ்ண சர்ப்பமாசீனம் ஒரு அஞ்சு தலையை கொண்ட நாகம் ஒன்று பேசாமல் படிச்சுட்டு இருக்கு. தூங்கிட்டு இருக்கக்கூடிய நாகத்தை காதால் தீண்டக்கூடிய துணிச்சல் கொண்டவன் யார், ஒரே விஷத்தை கட்டக்கூடியது, அது ஒன்றும் தப்பு பண்ணலை, அது மாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு, அதை வீணா சீண்டி விடக்கூடியவன் யார், கிருஷ்ண சர்ப்பமாசீனம் ஆஹாசி விஷமநாகசம் துததி அபிசமாபன்னம் அங்குல் யக்ரே நதீதயா காலபாஷம் ஆஹாபத்ய கண்டாத்து மோஹோக்தும் சமேச்சசிகி. தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய காலபாஷத்தை வலுவில் கழுத்தில் ஒருத்தன் போட்டு சௌக்கியமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடுவன் யாரு, விஷத்தை பானம் பண்ணிட்டு சௌக்கியமாக போகணும்னு நினைக்கக்கூடுவன் யார், இப்படியெல்லாம் கர்ஜிச்சார். ராமனை பற்றி லக்ஷ்மணனை பற்றி கரண்ட்டை சொல்லணும், ஆனால் ராமன் லக்ஷ்மணன் இவா மூலமாக தானே ராமன் தூண்டிவிட்டு லக்ஷ்மணன் அங்கே விரூபகர்ணம் இருக்கார். அந்த வேகம் இருக்கணுமோனோ வேகம் இல்லை, சூர்பனை கூட எதிர்பக்கத்தில் இருந்தாலும் கூட ராமனை பற்றி குறையாக சொல்ல முடியல. தருணூ ரூபசம்பூ ரெண்டு பேர் வந்திருக்கா, சம்ஸ்கிருத்த டூயல் யூசேஜ் த்விவச்சனம்னு ஒன்று உண்டு. இந்த மாதிரி இடங்களில் பார்த்தா தான் அந்த த்விவச்சனத்துடைய அழகை அனுபவிக்க முடியும். தருணோ ரூபசம்பன் நௌஹு ரொம்ப யுவாக்களாக இருக்காள், திவ்ய ரூபலாவண்யம் கொண்டவர்களாக இருக்காள். அது மாத்திரமில்லை, அவ சீரகிருஷ்ணாஜினாம்பரூ மரவுரு தரிச்சிருக்காள். தருணோ ரூபசம்பன் நௌ சீரகிருஷ்ணாஜினாம்பரூ புண்டரீக விஷாலாக்ஷௌ ஜட்டாமண்டலதாரிணௌ புண்டரீக விஷாலாக்ஷம் வேடிக்கையாக செல்லுவார். ஆஞ்சநேயர் பகவானுடைய நீண்ட கண்ணை வர்ணிக்கக்கூடிய சமயத்தில் ராம கமலபத்ராட்சகான்னு விட்டார். சூர்பனகை நீண்டிருக்கக்கூடிய கண்ணை வர்ணிக்கிறதுக்கு நீண்ட பதங்களையே போட்டு புண்டரீக விஷாலாக்ஷௌ சிரகிருஷ்ணாஜினாம்பரு. அது மாத்திரம் இல்லை, அவள் எப்படி இருக்க, பலமூலாசனூதாந்தௌ தபசௌ தர்மச்சாரிணௌ பிராஹதரு புத்திரௌ தசரதஸ்யாஸ்தாம் பிராதரு ராமலக்ஷ்மணு. கழங்களையும் பழங்களையும் மாத்திரம் சாப்பிட்டு இந்திரியங்களை எல்லாம் அடக்கியிருக்க, தாபசௌ தபஸ்விகளாக இருக்க, தர்மத்தை விட்டு வழுவாதவர்களாக இருக்க, இதான் ரொம்ப முக்கியம். தர்மச்சாரிணவ் தசரதுடைய புத்திரர்களாம் ராமன் லக்ஷ்மணன் பேரு. சரி, தேவௌவா மானுஷௌவா தௌ நதர்க்கயித்து முத்ஸகே. அவளை பார்த்தா தேவர்களா மனுஷர்களா வேற லோகத்திலேருந்து வந்தவாளா ஒன்றும் சொல்ல முடியல. தருணீ ரூபசம்பன்னா சர்வாபரணபூஷிதா திருஷ்டா தத்ரமயானாஹி தயோர் மத்தியே சுமத்தியமா. ரொம்ப பேரழகு வாய்ந்த இளம் பெண்ணா ஒரு ஸ்திரீயை பார்த்தேன்னு வா ரெண்டு பேருக்கு நடுவத, அந்த பெண் விஷயமா பிரவர்த்திக்க போய் தான் இப்படி அநாதகம் போல ஒரு பெரிய அவமானத்தை வாங்கிட்டு வந்து நின்றுருக்கேன். உன்னுடைய சகோதரியா இருந்தாலும் கூட இந்த லக்ஷ்மணன் மகாபரிஷ்டனா இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் காதையும் மூக்கையும் வெட்டி தள்ளி விட்ட.
தாப்யாம் உபாப்யாம் சம்பூய பரமதாம் அதிகிருத்யதாம் இமாம் அவஸ்தாம் நீதாஹம் யதாநாதா சதீ ததா. உடனே கரன் என்ன பண்ணான், ஒரு 14 வீரர்களை அங்கேருந்து யுத்தத்துக்கு அனுப்பினாள். இப்போ லக்ஷ்மணன் கூப்பிட்டு நீ சீதையை பத்திரமாக பார்த்துக்கோன்னு சொல்லி விட்டு 14 பேரையும் தானே துவம்சம் பண்ணிவிட்டாள் சுவாமி. இவன் மறுபடியும் ஓடினாள் சூர்பனுக்கு போய் இந்த விஷயத்தை கரன்ட்ட சொல்கிறாள். அபயாகி ஜனஸ்தானாத்து துவரிதா, நீ சீக்கிரமா இந்த ஜனஸ்தானத்தை விட்டு கிளம்பி போயிடு. ராம தேஜோ விபூதோ ஹி துவம் க்ஷிப்ரம் வின சிஷ்யசி ஹி, ராமனுடைய தேஜஸால ஒரேடியா ஆக்கிரமணம் செய்யப்பட்டு சீக்கிரமா நீ அழிஞ்சு போயிட போறே. நீ உனக்கு என்ன பராக்கிரமம் இருக்கு, உனக்கு விஷயம் ஒன்றும் தெரியலே, நீ மாட்டில் ஏதோ ஜனஸ்தானத்துக்கு தலைவர்னு உட்கார்ந்துட்டு இருக்கே, என்ன பிரயோஜனம்? 14 பேரை அனுப்பிச்சே 14 பேரை ஒத்தனாக இருந்து ராமன் வதம் பண்ணிவிட்டார். உடனே 14,000 அரக்கர்களை அழைச்சிருந்து தன் சைன்யத்தை அழைச்சிருந்து தானே யுத்தத்துக்கு புறப்படுற. இவனோட 12 வீரர்கள் மேகமாதி மகாமாதி முதலிய 12 வீரர்கள் கிளம்பினாலாம். ஒரு 4 பேர் தூஷணன் பின்னாடி, அந்த தூஷணன் பின்னாடி போனவாட்ட த்ரிசிரஸும் மொத்தம் ஒரு கரன் தூஷணன் த்ரிசிரஸை தவிர ஒரு 15 வீரர்கள் கூட வந்திருக்காள். இதை தவிர ஒரு 14,000 அரக்கர்கள் மொத்தமாக சைன்யத்துடைய கணக்கு. அங்கேருந்து கம்பீரமாக கிளம்பி வரும்போது துர்நிமித்தங்கள் எல்லாம் தெரியல்தான். இந்த துர்நிமித்தங்களை எல்லாம் லட்சியம் பண்ணாமல் அங்கேருந்து கரன் கரே கர பராக்கிரமேனா, கரம்னா கழுதேன்னு ஒரு அர்த்தம், கழுதைக்கு இருக்க இப்படி பராக்கிரமம் தான் இவருக்கு ஒன்றும் பெரிய பராக்கிரமம் இல்லைங்கிறத கரே கர பராக்கிரமேன்னு விட்டாள் வால்மீகி. அங்கேருந்து கிளம்பி யுத்தத்துக்காக புறப்பட்டு வராள். சுவாமி என்ன பண்ணால், பெரிய சைன்யம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே லக்ஷ்மணா நீ சீதையை அழைச்சிருந்து ஒரு மரத்துடி குகையில் போய் பத்திரமா அவளை பார்த்துக்கணும். அந்த குகையிலேருந்து பாக்கி இருக்கிறவா என்ன செய்கிறாங்கிறது தெரியணும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் குகையில் இருக்கேன்னு யாருக்கும் தெரியப்படாது. மரங்களால் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய துவாரத்தோடு இருக்கக்கூடிய குகையாக தேர்ந்தெடுத்துக்கோ. தஸ்மாத் கிரகீத்வா வைதே ஹி ஷரபாணிர்தனுர்தரஹா துர்காமாஸ்ரக, ஒரு குஹாமாஸ்ரக சைரஸ்ய துர்கம் பாஹாத பசம்பிருத்தகம். லக்ஷ்மணனுக்கு ரொம்ப தயக்கம். யுத்தம்னு வரும்போது ஆக்ஷன்லேருந்து நம்மளை விலக்கி விட்டுட்டாளே சுவாமி. இது மாதிரி யுத்தம் வராதான்னு நான் ரொம்ப நாளாக யுத்தம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கா. நான் சொல்கிறேன் கேள்வி லக்ஷ்மணா, ஷாபிதோசி என்னுடைய கால் மேலே ஆணை. இது வந்து ஷாபிதோசி அப்படிங்கிறது ஒரு இடியமேட்டிக் யூசேஜ் அங்கே சம்ஸ்கிருத்தில். என் கால் மேலே ஆணை, சீக்கிரமாக அழிச்சுட்டு போ, நான் சொல்லக்கூடிய வார்த்தையை தாமதம் பண்ணாதே. துவம் கிஷூரஸ்ச பலவானு சர்வாந்தாந்திரஜனீச்சரானு, நீ பெரிய சூரந்தான், இத்தனை ராட்சசாலி நீ ஒருவனாக இருந்து வதம் பண்ணிடுவே எனக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் நான் ஸ்வயமாக இருந்து இவ்வளோ பேரையும் வதம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அழிச்சுன்னு போ, சீக்கிரமாக அழிச்சுன்னு போ. ஷாபி தோசி மம பத்பியா, என் கால் மேலே ஆணை, அழிச்சுன்னு போட்டேன். சுவாமி சொன்ன உடனே வேறு வழியே இல்லை, அழிச்சுன்னு போயிட்டான்னு செய்துக. ஏன் இப்படி தானே வை டிட் யூ வாண்ட் டு மொனோபதீஸ் தி ஹானர்ஸ் அப்படின்னா, 13 வருஷம் முன்னாடி காட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஸ்திரீயம் புருஷ விக்கிரகம்னு ஒரு எமோஷனல் மூமெண்ட்டில் சீதை சொல்லியிருக்காளோன்னு அன்னைக்கு ஒன்றும் அதுக்கு பதில் சொல்லலை. யார் ஸ்திரீ யார் புருஷன் இன்னைக்கு சீதை பார்த்து யுத்தத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சுவாமி தயாராயிட்டாள் யுத்தத்துக்கு. ராம குரோதம் பரம் பேஜே பதார்த்தம் சர்வரக்ஷசாம் துஷ்பிரேக்ஷாசோ பவத் குருத்தா யுகாந்தாக்னி திவஜ்வலன்னு கோபத்தை வரவழிச்சுட்டாளாம். அவன் ஜிதக்ரோதன், ஜிதக்ரோதன்னா கோபமே வராதுன்னு அர்த்தம் இல்லை. இவர் தேவைப்பட்டா கோபத்தை கூப்பிட்டா வரும், வேலை முடிஞ்சு போயிடுத்து போனா சொன்னா போயிடும். இவருக்கு வசமா இருக்கு கோபமானது. ஸ்தானக்ரோதகான சுந்தரகாண்டத்தை சொல்றாரு, எந்த இடத்துல கோபத்தை காட்டணுமோ அந்த இடத்துல கோபத்தை காட்டணும். யாரோ ஒருத்தன் துஷ்டன் வந்து ஒரேடியா ஆக்கிரமணம் பண்ணும்போது அப்பா நல்லா ஆக்கிரமணம் பண்ணு சாத்விகமாக உட்காந்தாக்கா, அது வீரனுக்கு லட்சணம் இல்லை. கோபத்தை வரவிச்சின்ற உடனே யுகசந்தி காலத்தில் இருக்கக்கூடிய அக்னி சாம்பர்த்தக அக்னியை போல கண்ணெடுத்து பார்க்க முடியாதவனா போயிட்டாளாம் சுவாமி. துஷ்பிரேக்ஷாசோ பவத் குந்தகா யுகாந்தாக்னிவஜ்வலன்னு அங்கே ரிஷிகள் எல்லாருமா கூட்டுவிட்டாளாம். கூடி அவள்லாம் தேவர்கள்லாம் ஆகாசத்தில் சூக்ஷ்ம ரூபிகளாக கொண்டாடி இருக்க, அவள்லாம் கூடி எல்லாரும் பிரார்த்திக்கிறாளாம். இந்த ராட்சசால் எல்லாரையும் ராமன் ஜெயிக்கணுமே ஜெயிக்கணுமே,
அவளுக்கு என்ன கவலை நாள் சதுர்தச சகசிராணி ரக்ஷசாம் பீம கர்மணாம் ஏகஷ்ச ராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதி. 14,000 அர்க்கர்கள் இருக்கா ஒரு பக்கத்துல, ரொம்ப பயங்கரமான காரியம் செய்யக்கூடியவர்கள். இன்னொரு பக்கத்துல ராமன், ராமனோ தர்மாத்மாவா இருக்க, தர்மத்துக்கு மீறி யுத்தத்துல கூட தர்மத்திலேருந்து அவதேசம் கூட விலக மாட்டார். எப்படி யுத்தம் நடக்க போகுதோ, ரொம்ப மிஸ்மேட்சா இருக்கே, ராமன் ஒத்தனை ஏற்றாப்புல 14,000 பேர் இருக்காளே அப்படின்னு தேவர்கள் ரிஷிகள் எல்லாம் புலம்பிட்டு இருக்க, அங்கேருந்து கரண் வந்து பார்க்கிறான். பார்க்கிற போது எப்படி இருந்தாள் சுவாமி, அவஷ்டப்தனும் ராமம் குதஞ்ச ரிபுகாதினம் ததர்ஷ ஆஹாசிரமமாகம்ய கரசகபுரஸ்தரீஹி. இந்த மாதிரி இடங்கள்ல தான் வீரிய ரசத்தை அனுபவிக்கணும். தனக்கு வசப்படுத்ததனுடைய கோதண்டத்தை அப்படி கால் கடியில் அம்மி வச்சிருக்காளாம். அவஷ்டப்தனும் ராமம் கண்ணெடுத்து பார்க்க முடியலையா, நெருப்பு பொறி பறக்கிறதாம் கண்ணில், குருத்தஞ்ச ரிபுகாத்தினம் விரோதிகளையெல்லாம் துவம்சம் பண்ணுறதுன்னு கங்கணம் கட்டின்னு இருக்கக்கூடிய ராமனை தன்னுடைய ஆட்களோட கரன் வந்து பார்க்கிறாள். ரொம்ப ஆச்சரியமான யுத்தம். அந்த யுத்தத்துல முதல்ல தூஷணனோட கூட வந்திருக்கக்கூடிய சைன்யங்கள்லாம் துவம்சமாச்சு. அடுத்தாப்புல திரிசிர சபதம் பண்ணாள். அப்புறம் கரனோட வந்திருக்கக்கூடிய சைன்யங்கள்லாம் துவம்சமாயி கரனுக்கும் ராமனுக்கும் தனிப்பட்ட முறையில யுத்தம். கரன் தனியா நிற்கிறான். அப்பதான் கரனை கூப்பிட்டு சொன்னாளாம் சுவாமி, லோபாத் பாபானி குர்வாணா அஹமாத்வாயோ ந புத்தியதே ஹிருஷ்டா பஷ்யதி தஸ்யாந்தம் பிராமணி கரகாதி இவ. எவன் ஒருத்தன் லோபத்தாலேயோ கோபத்தாலேயோ காமத்தாலேயோ பாபம் பண்றானோ அவன் அழிஞ்சு போயிடுவன். ஒரு நாளைக்கு அழிஞ்சு போறது மாத்திரம் இல்லை, கூட இருக்கிறவா பக்கத்துல இருக்கிறவாள்லாம் அழிஞ்சு போறானேன்னு வருத்தப்பட மாட்டாள். நல்ல வேளை ஒரு அசத்துப்படுத்தின்னு சந்தோஷப்படும் முடியா இருக்கும். எது போல தெரியுவான்னாள், பிராமணி கரகாதிவ ஆலங்கட்டியால அழிஞ்சு போகக்கூடிய அரணைய போல விட்டாள். அது மாத்திரம் இல்லை, எவன் ஒருத்தன் பாபம் பண்ணி அவன் சீர்ணமூலாய் வந்துருமாக, அவன் பாபத்தை பண்ணக்கூடியவன் ரொம்ப நாள் நன்னா இருக்க மாட்டான். இப்படி வேல் அத்து போயிடுச்சுன்னா மரம் நிற்காதோ, அந்த மாதிரி பாபம் பண்ணவா நலோகே பாபகர்மானஹா, ரொம்ப நாள் சௌக்கியமா இருக்க மாட்டாள். இப்படி எல்லாம் சொல்லி டான் பண்ணிவிட்டு யுத்தம் பண்றாள் கரனோட. இந்த கரனோட நடந்த யுத்தத்தை ரொம்ப ஆச்சரியமா, ராமபந்த தீட்சில இருந்து சுமார் 300 வருஷம் முன்னாடி இருந்த ஒரு பெரிய மகான். அவர் பெரிய வியாக்கரணத்துல ரொம்ப பெரிய பண்டிதர். ஆனா இன்னைக்கு அவருக்கு கியாதி இருந்தால்தான், பெரிய வையாக்கரணங்கிறதுனால இல்லை, பரம ராம பக்தர்கிறதுனால்தான் அவருக்கு ரொம்ப பிரசித்தி. ராமன்ற ரொம்ப அத்தியந்தமான பக்தி. சொப்னத்துல ராமரை தரிசனம் பண்ண மகானுபாவர். ராமனுடைய கோதண்டத்தை பத்தி ராம சாபஸ்தவம்னு 100 ஸ்லோகங்கள் பண்ணிருக்க, ராம பாணஸ்தவம்னு ராமனுடைய அம்பை பத்தி 100 ஸ்லோகங்கள் பண்ணிருக்க. அதுல ராமசாபஸ்தபத்துல ஒரு ராம பாணஸ்தபத்துல ஒரு ஸ்லோகத்துல சொன்ன, தச தரிணிதராநாத ஹஸ்தாபிமர்ஷே சபாரோபே சஹஸ்ரம் பிரயுதமுடுபதே நிர்புதம் கர்புரேஷு திருஷ்டோயோ வேக கிருஷ்டோபகத கரரத தேவகந்தர்வயக்ஷைஹி அக்ஷீனம் தீனரக்ஷி ச திஷது கவிதாதாட்சமைக்ஷ்வாகபாண. அம்பரா துணி இருக்கும்போது ஒரே ஒரு பாணமாக தான் இருக்கான். சுவாமி கையில் வரும்போது 10 மாறி கொடுத்தான். ஏகஸ்தூணீர கர்ப்பே தசதரணி சுதானாத ஹஸ்தாபிமர்ஷே. பானத்துல தொடுக்கிற பொழுது 1,000 பானங்களா மாறிட்டான். சபாரோபே சகசிரம் ஆகாச மார்க்கமா வரும்போது 100,000 பானமா வருதான். பிரயுதம் உடுபத்தே விரோதிகள் மேல வந்து விடுற பொழுது 10 கோடி பானங்களா வந்து விடறதான். நிர்புரம் நிர்புதம் கர்புரேஷு. இன்னைக்கு வார்ஃபேர்ல கிளஸ்டர் பாம்னு ஏதோ ஒன்று சொல்றா, அது ஒரே பாம்பாட்டமா இருக்கும். போட்டா எனிமி டெரிட்டரி விழுந்த உடனே, டார்கெட்ல விழுந்த உடனே அது செதறி பல கிளஸ்டர்ஸா மேக்சிமம் டேமேஜ் பண்றதுக்காக பல துண்டங்களா பல இடத்துல செதற இருந்ததுன்னு சொல்றா. அந்த ஃபீல்ட்ல இருக்கிறவா சொல்ற. இந்த கன்செப்ட் ஒன்றும் புதுசு இல்லை. இது 300 வருஷம் முன்னாடி ராமனுடைய கோதண்டத்திலேருந்து கிளம்பக்கூடிய மானத்தை வர்ணிக்கிற போது ராமபந்த தீட்சிதர் வர்ணிச்சிருக்க. ஒன்னா இருக்கிறது 10 ஆச்சு, 10,000 ஆச்சு, 1,000,000 ஆச்சு, 1,00,000, 10 கோடி ஆச்சு, இப்படி ஒரேடியா எக்ஸ்போனென்ஷியல் க்ரோத்.
அந்த மாதிரி எந்த ராமனுடைய வானத்துரிய பிரபாவத்தை தேர்ல இருந்து யுத்தம் பண்ணக்கூடிய கரனை எதிர்த்து பராதியா இருக்கக்கூடிய அந்த ராமன் பாணத்தை பிரயோகம் பண்ற போது தேவர்கள் கந்தர்வர்கள் யக்ஷர்கள் எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டாலோ அப்பேற்பட்ட ராம பாணமானது எனக்கு கவிதா சாமர்த்தியத்தை கொடுக்கட்டும். சதிஷது கவிதா தாட்சியம் ஐக்ஷ்வாகபாணஹா, ரொம்ப ஆச்சரியமான யுத்தம். கரனுடைய சைன்யங்கள்லாம் இருக்கணும், அந்த சைன்யங்கள்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டாளாம். நாததானம் ஷரான் கோரானி நமுஞ்சந்தம் ஷிலி முகானி. பாணத்தை எப்ப எடுக்கிறாள், எப்ப வில்லுல தொடுக்கிறாள், எப்ப பிரயோகம் பண்றாள்னு கண்டுபிடிக்கவே முடியலையா. ராட்சசாஸ்தே ஷராந்திதா சம்வேஷ்டமானு, ராட்சசாஸ்தே ஷராந்திதா, பானம் வந்து விழுந்துட்டே இருக்கு. எங்கேருந்து வருது, எத்தனை பானங்கள் வருது, எப்படி ஒத்தனை இவ்வளவு பானத்தை போடும் போட முடியும், இது எதுவும் யோஜனை பண்ணுறதுக்கே அவகாசம் கொடுக்கலையா. அப்படி எல்லா சைனிகளும் துவம்சம் பண்ணியாச்சு. கரம் து விரதம் ராமஹா கதாபாணி மவஸ்திதம், அவன் தேரெல்லாம் துவம்சம் பண்ணி விட்டாள். கால்நடையா இருக்கிறான், ஆயுதம் இல்லை, கதையும் கையுமா இருக்கான். அப்ப அவனோட யுத்தம் பண்ணுறதுக்காக ஒரு மினிமம் ஃபயரிங் ரேஞ்ச் வேணும். அப்ப மினிமம் ஃபயரிங் ரேஞ்ச் இல்லைன்னா பானத்தை பிரயோகம் பண்ண முடியாது. அதுக்காக அவன் கிட்டக்கு நெருங்க நெருங்க அந்த மினிமம் ஃபயரிங் ரேஞ்ச் குறைய குறைய எத்தனை அடி குறைகிறதோ அத்தனை அடி மாத்திரம் பக்கவாட்டில் நகர்ந்தாலும் அபா சர்பத் வித்ரபதம் கிஞ்சித்வரித விக்ரமஹா. அப்பா சர்பத் வித்ரபதம் புஸ்தகங்கள்ல இருக்கும் பிராச்சீன பாடம். அபா சர்பத் பிரதிபதம் கிஞ்சித்வரித விக்ரமஹா, பிரதிபதம்னா அந்த மீனிங் ஃபயரிங் ரேஞ்ச் குறைய முடியா ஒரு அடியை எடுத்து வச்சா அந்த ஒரு அடி தான் எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது தான். ஒரு அடி எக்ஸ்ட்ரா வந்து வச்சா அந்த ஒரு அடி தான் சைட்ல நகர்வேன், பின்னாடி நகர்ந்த பக்கவாட்டை நகர்ந்தாள் அப்படின்னு நிரூபணம் பண்ணுறதுக்காக பின்னாடி இந்திரஜித்த வதம் பண்ணுறதுக்கு முன்னாடி லக்ஷ்மண் சத்தியம் பண்ணுற போது அங்கே பௌருஷேச்ச அப்ரதித்வந்த்வா ஷரீணம் ஜகிதாவணி, இப்படி ஒரு அடியோ ரெண்டு அடியோ நகர்ந்திருக்காள் பக்கவாட்டில். அந்த கரணை பார்த்து நீ இப்படி அதர்மத்தை பண்ணுறியா அழிஞ்சு போயிடுவியன்னு சொன்னால் அவன் ஒன்றும் கேட்கல. கடைசியில் கரணையும் சேர்த்து நிகரம் பண்ணி கீழே வீழ்த்தினாள். கரணை வீழ்த்தி சுவாமி கம்பீரமா நிற்கிறாள். தனக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல், தன்னுடைய பராக்கிரமம் ஒரு க்ஷணகாலம் கூட குறையாமல் அப்படி பராக்கிரமத்தை காட்டினாலாம். அதனாலதான் ரெண்டு டைட்டில் இந்த இடத்துல சுவாமி தேசிகன் வாக்கால் பகவானுக்கு மங்களாசாசனம் பண்ண, அசகாங்க சூர அனபாய சாகசாஹா, சகாயம் இல்லாமல் இட் வாஸ் ஒன் மேன்ஸ் ப்ராவஸ் அகேன்ஸ்ட் என்டையர் ஆர்மி. அசகாங்க சூர, தனக்கு எந்த விதமான ஆபத்தும் வராமல் விரோதிகளுக்கு மாத்திரம் ஆபத்து வந்ததுனால அனபாய சாகசா, அபாயம் அபாயம்னா ஆபத்துன்னு ஒரு அர்த்தம், பிரிவுன்னு ஒரு அர்த்தம், இந்த ரெண்டு விதமாக அர்த்தம் பண்ண முடியும். பகவானுடைய சாகசம் பௌருஷமானது தனக்கு எந்த விதமான ஆபத்தும் வராதபடி பௌருஷத்தை காட்டினாள்னு ஒரு அர்த்தம். அது ஒரு நாளும் அந்த சாகசம் தன்னை விட்டு பிரிஞ்சு போகலேன்னு ஒரு அர்த்தம். அப்போதான் சுவாமி இப்படி கம்பீரமாக கரண வதம் பண்ணியிருக்கிற போது தான் ரிஷிகள்லாம் ஓடி வந்து அன்னைக்கு சரபங்கருடைய ஆசிரமத்தில் இந்திரன் சரபங்கரை பார்க்கறதுக்காக வந்தானே இதுக்காக தான் வந்தான். இந்த கரனுடைய ஒரு பெரிய தொல்லை நிவர்த்தி ஆகணும், அதுக்கு உன்னை தூண்டி விட்டு பிரார்த்திச்சு உன் மூலமாக இந்த தொல்லை நிவர்த்தி ஆகணும்னு கேட்டுக்கிறதுக்காக தான் வந்தான். ஏ ததர்த்தம் மகாபாக மகேந்திர பாகசாசனா சரபங்காசிரமம் புண்ணியம் அஜகாம புரந்தரஹா. இதை பார்த்துட்டே இருக்கக்கூடிய சீதை அங்கேருந்து ஓடி வந்து சுவாமியை வாரி அணைச்சுண்டாளாம். தம் திருஷ்ட்வா சத்ருகந்தாரம் மகர்ஷீனாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேஹி பர்த்தாரம் பரிசஸ்வஜே. ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் இது. சீதையா வந்து பிரபு ஆலிங்கனம் பண்ணின்ற கரண வதம் பண்ற போது பகவானுக்கு கரஹரஹா அப்படின்னு ஒரு பேர் வந்துடுத்து. அந்த கரகரனா இருக்கக்கூடிய ராமனுக்கு ரொம்ப பிரியமா இருக்கிறதுனாலதான் அந்த ராகத்துக்கு கரகர பிரியா, ராகம் பின்னாடியே இருந்திருக்கும். இந்த கரகர பிரியாங்கிற பேர் எப்படி வந்திருக்கும்னு யோஜனை பண்ணி பார்த்தா கரண வதம் பண்ணப்புறம் ராமனுக்கு பிரியமா இருக்கிறதுனால இது என்ன சுவாரஸ்யம்னா, மாமாவா இருக்கக்கூடிய ராமனுக்கு பிரியமா ஒரு கரகர பிரியா, மருமானுக்கு பிரியமா இன்னைக்கு வைகாசி விசாகமா இருக்கணும் சண்முக பிரியா, இதுல ஒன்னு சுத்த மத்தியமும் ஒன்னு பிரதிமத்தியமும் அப்படி அமைஞ்சிருக்கு. கரண வதம் பண்ணி சுவாமி திவ்ய பராக்கிரமத்தோட பிரகாசிக்கிறாள். ஜனஸ்தானத்தை முழுக்க கிருதக்ஷேமாச்ச தண்டகாகாங்கிற, க்ஷேமத்தை கொடுத்து விட்டாள், தண்டகாரத்துக்கு க்ஷேமத்தை கொடுத்து விட்டாள். அங்கே
ரிஷிகளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணதுனால்தான் தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாத அஞ்சு விதமான கல்பவிருஷங்கள், கல்பகம், பாரிஜாதம், இப்படியே மந்தாரம், ஸ்ரீசந்தனம், இது மாதிரி பல கல்பவிருஷங்கள்லாம் சொல்லியிருக்க. அதில் பாரிஜாதம் ஒன்றும். இந்த பாரிஜாத விருட்சம் நம்ம போய் கேட்டால் என்ன கேட்குறானோ அத்தனை வஸ்துக்களையும் கொடுக்கும். ஆனால் அது இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் நாம் போகணும். மரம்னு சொன்னாலே ஒரே இடத்துல இருக்குமோனோ, ஸ்தாபர வர்க்கமோனோ, ஆனால் பகவான் பாரிஜாத விருட்சத்தை போல, ஆனால் ஒரு வித்தியாசம், நடமாடக்கூடிய பாரிஜாத விருட்சமாக, காட்டில் இருக்கணுமோனோ ஒரு விருட்சம்னாக்க, தபோவனம், ரிஷிகள்லாம் இருக்கக்கூடிய தண்டகாரண்யமாக இருக்கக்கூடிய தபோவனத்தில் நடமாடக்கூடிய பாரிஜாத விருட்சமாக, ரிஷிகளுக்கு அவ கோரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வர்ஷிக்கக்கூடிய வள்ளலாக, நீ காட்டில் போய் தண்டகாரண்யத்தில் சஞ்சாரம் பண்ணியே ராமா, தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாதா, இப்படி தண்டகா தபோவன ஜங்கம பாரிஜாதனா பகவான் பிரகாஷிக்கிறாள். ரிஷிகளுக்கு அனுகிரகம் பண்ணி, துஷ்ட விக்கிரகம் பண்ணி, சிஷ்ட பரிபாலனம் பண்ணி ரட்சிக்கிறார் என்று கரவதத்தோடு இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். நாளைக்கு மேலே ஜட்டாயு மோட்சம் முடிஞ்சா அதுக்கு மேலேயும் போகிறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணோம் எல்லாரும். நாளைக்கு மகா பெரியவாளுடைய ஜெயந்தி மகோத்சவம், 126 வருஷங்கள் முடிகிறது. ஆனால் மனத்து பஞ்சாவது பார்த்தீங்கன்னா 127வது ஜெயந்தின்னு போட்டிருப்பா. என்னன்னா முதல்ல அவதாரம் பண்ணாலோட 1894 அவதாரம் பண்ணதுனா முதல் ஜெயந்தி, ஒரு வருஷம் முடிகிறது ரெண்டாவது ஜெயந்தி, அதனால் 126 வருஷம் முடிகிறது 127வது ஜெயந்தி. பெரியவா வேறு இல்லை, காமாட்சி வேறு இல்லை, குருமூர்த்தே துவாந்தமான காமாட்சின்னு மூக்கரை சொல்லியிருக்க. அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில பெரியவாழ்வு ஜெயந்தி மகோத்சவம் அமைஞ்சிருக்கு. அந்த அனுராதா நட்சத்திர யுக்தமாக இருக்கக்கூடிய புண்ணிய தினத்தில் பெரியவாழ் எல்லாரும் மனசால நினைச்சு அறந்து கோடி வந்தனங்களை சமர்ப்பணம் பண்ணி பெரியவாழ்வுடைய கிருப்பையை பிரார்த்திச்சு பிரார்த்தனையில நாளைக்கு போக வேண்டிய காலம். எல்லாருக்கும் பெரியவாழ் அனுகிரகம் நல்லா பரிபூர்ணமாக இருக்கணும்னு முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடியே பிரார்த்தனை பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறது. பத கமலம் கருணாநிதய வரிவசியதியோனு தினம் சசிவே ஐ கமலே கமலாநிலய கமலாநிலயஸ்த கதம் நபவேத் தவ பதமேவ பரம் பதமித்யனுஷீலயதோ மம கின்ன சிவே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே கனகலசத்கல சிந்து ஜலைதனு சிஞ்சினுதே குணரங்க புவம் பஜதி சகிம் ந சசி குஜகும்பதடி பரிரம்பசுகானுபவம் தவ சரணம் சரணம் கரவாணி நதாமரவாணி நிவாசி சிவம் ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே பிருத்யகணபத்யுதிதனுத்யுசிதமோதம் ஸ்பஷ்டமிதமஷ்டகமதுஷ்டகரணார்கம் ஆததமாதரதமாதிரயசூன்யம்வாதபுரநாதமிவமாதநூஹ்ருதஜே பாலான்ஸ்வகீயான்தவசந்நிதானே திவ்யாநதானாத்பரிபாலயத்பிஹி சதாபஜத்விஷ்யபுராணரத்னம் சம்சேவிதாயஸ்து நமோ ஹரேதே நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தியூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயத்தே ஸ்ரவணானந்தே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பதாகச்சா ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய
आञ्जनेयस्वामिनः जय स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्याय्येन मार्गेण महीमहीशाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ता सुखिनो भवन्तु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि। श्रीरामचन्द्रः श्रितपारिजातः समस्तकल्याणगुणाभिरामः सीतामुखाम्बोरुगचञ्चरीका निरन्तरं मङ्गलमातनोतु कायेन वाचा मनसा इन्द्रियैर्वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि। त्वदीयं वस्तु राजेन्द्र तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्घ्रिकमदे रतिं मे यच्च शाश्वतीं यदक्षरपदभ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देवनारायण नमोऽस्तु ते। विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तमा क्षमस्व रघुनन्दना क्षमस्व गुरुसत्तमा क्षमस्व हरिसत्तमा यज्ञेशाच्युतगोविन्द माधवानन्तकेशव कृष्णविष्णु ऋषिकेशवासुदेव नमोऽस्तु ते। श्रीहरये नमः। गुरुवायुरुप्मा शरणं नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। वासुदेवा कामाक्षी गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षी गुरुवर्य पादुके शरणम्।